ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து கடைசி 23 ஸ்லோகங்கள் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. 18th சாப்டர். இப்ப பார்த்தோம் இல்லையா, 55 வரைக்கும் பார்த்தோம். 23 ஸ்லோகங்கள் தான். ஐம்பத்தி ஆறு வரைக்கும் பார்த்தோமா. பிரம்மபூதா ஸ்டேஜ், சன்னாத்மா. பிரம்மபூதா அப்படின்றது வந்து அது பிரம்ம நிலையை அடையிறது அப்படின்ட்டு வந்து சொல்றது. அந்த நிலையை அடையிறவர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப வந்து ஜாய்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்து இதை பார்த்தோம். நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்ய சாக்ஷாத் உன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण. இந்த பிரம்மபூதா ஸ்டேஜ் வரைக்கும் நேற்று நம்ம வந்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து 55வது நம்ம வந்து இந்த பிரம்மபூதாலதான் வந்து பிரம்மா நிலையில அடையிறது அப்படின்ட்டு சொல்லுது. பிரம்ம நிலையை அடையும் போது கம்ப்ளீட் ரினன்சியேஷன், அதாவது துறவரம், கம்ப்ளீட் துறவு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த சாப்டரோட பேரே வந்து மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்றது. எதுலையுமே வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம நம்மளுடைய கடமைக்காக நம்ம வந்து செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து பௌதிகமான வாழ்வில் ஒருத்தர் வந்து புல நிகழ்ச்சிக்காக செயலாற்றும் போது அதில் வந்து துன்பம் வரும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து நம்மளுடைய செல்ஃபிஷ் மோட்டிவ்காக நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுல வந்து துன்பம் வரும் அப்படின்னு. நம்ம வந்து கிருஷ்ணருக்காக பண்ணும்போது நம்மளுக்கு அந்த துன்பம் எதுவும் நேராது. அவருடைய கட்டளை மேற்கொண்டு நம்ம பண்ணும்போது அது எதுவும் நேராது அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க நம்ம வந்து நேற்று வந்து பார்த்தோம்.
இங்க வந்து 55வது ஸ்லோகம் வந்து நம்ம வந்து பக்தியாமாம் படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தியா மாபவிஜானாதி யாவான்யஸ்சாஸ்மி தத்பதः ததோ மாம் தத்பதோ ஞாத்மா விஷ்டதே ததனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் எப்படி அடைய முடியும் அப்படின்னா, சும்மா பகவானை நீ வா அப்படின்னு அடைய முடியாது. பக்தி தொண்டால் மட்டுமே வந்து பகவானை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து அவரை பத்தியான நாலேஜ் வந்து வேணும் அப்படின்ட்டு வந்து அப்பதான் வந்து அவரை அறிந்து கொள்ள முடியும். பக்தினாலதான் அவரை வந்து அறிந்து கொள்ள முடியும். நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆகதான் நம்மளுக்கு வந்து பகவான் பேர்ல வந்து இன்னும் வந்து ஈர்ப்பு வந்து ஜாஸ்தி இருக்கும். மேலோட்டமாக நம்ம வந்து பகவான் கோவில் போறோம், பிரதட்சணை பண்றோம், அப்புறம் பகவான்கிட்ட வேண்டிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதுல வந்து எந்த ஒரு மேலோட்டமாக இருக்கக்கூடிய பக்தியில எதுவுமே வந்து நடக்காது. பகவானுக்கு சர்வீஸ் பண்ண அவரை பத்தி எப்படின்னா அவருடைய நாமங்கள் பத்தி, அவருடைய லீலைகள் பத்தி, அவர் வந்து எப்படி வந்து பகவான் வந்து டிவோட்டீஸ்கெல்லாம் எப்படி வந்து அருள் பாலிக்கின்றார், அந்த இதெல்லாம் நம்ம இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம வந்து படிக்கும் போதுதான் அவர் பேர்ல வந்து இன்னும் நம்பிக்கை வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு. என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் அப்படின்றாங்க. அப்போதான் நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு காலையில கூட வந்து பேசிட்டு இருக்கும்போது கூட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மாதாஜி வந்து ஐஸ்வர்யா மாதாஜி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த இதுக்கு இனிஷியேஷனுக்கு அதுக்குன்னு வந்து பெங்களூருக்கு வந்து போறாங்க. இந்த வார கடைசியில 2 நாள்ல 7, 8 இந்த வார கடைசியில இனிஷியேஷன் வந்து நிறைய பேர் வந்து இனிஷியேட் ஆறாங்க. அதுல வந்து ஜெயபாதக சுவாமி மகாராஜ் தான் வந்து இந்த இனிஷியேஷன் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்றது அதெல்லாம் சொல்லும் போது நம்மளுக்கு வந்து அது வந்து அபராதமாகும் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அந்த தன்னுடைய டிவோட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அவர் வந்து அதை வந்து எதனால ஆறுது அப்படின்னும் போது இந்த இனிஷியேஷன்லாம் வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. அதுல வந்து ஸ்ட்ரிக்டா அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஏன்னா அந்த பிரதிஜ்யம் எடுக்கும் போது அது வந்து நான் உன்னுடைய கர்மாக்கள் அத்தனையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து எடுத்துக்கிறாரு. சோ அந்த கர்மாக்கள் எடுக்கும் போது நல்ல கர்மா, குட் கர்மா, பேட் கர்மான்னு இருக்கு. அந்த பேட் கர்மா என்ன பண்ணும், அவருடைய உடம்ப வந்து தாக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவரு வந்து அவருடைய கர்மாவை தொலைக்கிறதுக்காக இது இல்லை, நம்மளுடைய கர்மாவை வந்து போக்குறதுக்காக தான் இந்த இனிஷியேஷன் அதெல்லாம் வந்து சொல்றாங்க. சோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த பேட் கர்மா வந்து அவருடைய உடம்புல வந்து ரியாக்ட் ஆகுது. அதனால்தான் அவருக்கு வந்து அந்த உடம்பு அது வந்து முடியாததுக்கு காரணம். நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து சர்வீஸ் வந்து பண்றாங்க. நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் வராங்க. கிட்டத்தட்ட 30 டாக்டர்ஸும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு இது ஃபீல்ட்ல வந்து இதுவா இருப்பாங்க. சோ அத்தனை பேருமே வந்து டிவோட்டிஸ் தான். அவங்க அத்தனை பேரும் வந்து அவருடைய வந்து டிராவல் பண்றாங்க மேங்களூருக்கு. சோ அவங்களுக்கு வந்து இது வந்து நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இத்தனை பேரா ஒருத்தருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அத்தனை பேர் எதுக்கு அப்படின்னா வந்து நம்ம இப்ப வந்து பிரபுபாதா இருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து நம்மளுடைய வாணி தான் நம்ம வந்து கேட்க முடியறது, அவருடைய சொற்கள் தான் நம்ம வந்து கேட்க முடியறது, அவருடைய வீடியோ மூலமா அவரை பார்க்க முடியறது, அவருடைய வாய்ஸ் வந்து நம்மளால கேட்க முடியுது. ஆனா அவருக்கு போய் சர்வீஸ் பண்றது அதுதான் வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்ணலாங்க. பகவானுடைய பக்தனுக்கு வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுவோம், அந்த சர்வீஸ் வந்து பகவானை போய் சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அந்த இத்தனை பேர் வந்து அவருக்கு வந்து கூடவே இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை வந்து அவருக்காக பண்றாங்க அப்படின்னு வரும்போது அத்தனை பேருக்கும் வந்து அவர் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாரு சர்வீஸ் பண்றதுக்கு அப்படின்ட்டு. ஒரு வைஷ்ணவருக்கு வந்து சர்வீஸ் பண்றது அப்படின்றது வந்து அது வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்ற மாதிரி அப்படின்ட்டு வந்து சோ அந்த மாதிரியான வழிபாட்டு முறை, அந்த இது டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாதான் நம்ம வந்து பகவானுடைய நம்ம ஒவ்வொன்னா நம்ம வந்து கத்துக்கிறோம் இல்லையா. கத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு பகவானுடைய விசாலமான கருணை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சின்ன இதுவா இருந்தாலும் பகவான் வந்து கருணை காமிக்கிறாரு எல்லார் பேர்லயும் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து தெரிய வரும்போது அவர் பேர்ல இன்னும் பக்தி வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அந்த பக்தி ஜாஸ்தி ஆக என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வேர்ல்ட்லி பொசிஷன்ஸ், அதாவது மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து நம்மளுடைய ஈர்ப்பை வந்து குறைச்சுண்டு நம்ம மோர் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல என்டர் பண்ணும்போது பகவானுடைய திருநாட்டிற்கு செல்வதற்கான வழியை வந்து நம்ம வந்து வகுத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகம் மூலமா நம்மளுக்கு வந்து
எந்த ஒரு இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரையும் அவரது சொந்த விரிவங்களையும் மன அனுமானத்தினாலோ அபக்தர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. அபக்தர்கள் அப்படின்றது பக்தர் அல்லாதோர், அவங்களால வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. அனுமானத்தினால அசம்ஷன்ஸ்ன்றது ஒண்ணு இருக்கு. சோ இதனால இருக்குமோ அதனால இருக்குமோ அப்படின்றது நம்ம நிறைய அசம்ஷன்ஸ் இருக்கும். சாதாரணமா நம்ம வந்து அவரை பத்தி ஜெயபாதக சுவாமி மகாராஜ் பத்தி யாருக்குமே வந்து தெரியாதவங்க வந்து என்ன வேணாலும் வந்து பேசுவாங்க. அவங்க எல்லாம் வந்து அபக்தர்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்ம வந்து அவர் அந்த இதுலயே இருந்து இஸ்கான்லயே இருந்துன்னு நம்ம வந்து சொல்றது வந்து நமக்கு வந்து அபராதம் தான் வந்து ஆகும் அப்படின்ட்டு வந்து அதனாலதான் வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம தன்னுடைய பக்தர்களை வந்து மனதளவுல வந்து புண்படுத்தினாலும் அந்த நம்மளுக்கு வந்து அது வந்து கர்மவனையை நம்ம வந்து சேர்க்கிறோம் அப்படின்றதுதான் அர்த்தம். அதனால்தான் நம்ம யார பத்தி எதை பத்தியும் வந்து பேசக்கூடாது அப்படின்ட்டு வந்து எதுவுமே நம்ம வந்து பார்க்கும்போது அது என்ன ஏது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாத நம்ம அதை பத்தி வந்து பேசக்கூடாது. நம்ம நிறைய வந்து பார்த்திருக்கோம். நிறைய வந்து அனுமானத்தினாலேயே நம்ம நிறைய வந்து வாய் விடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த துன்பம் வந்து நம்மளுக்குதான் வந்து வருதுன்றது நம்ம வாழ்க்கையில இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து அந்த இது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஒரு தூய பக்தனுடைய வழிகாட்டுன்னா நம்ம வந்து போவோம். அந்த தூய பக்தர் அப்படின்னு வரும்போது அவர் மகாராஜ் வந்து ஒரு தூய பக்தர். சோ அவருக்கு கீழே நிறைய பேர் இருக்கும்போது அவங்க எல்லாம் வழிகாட்டுறாங்க. அந்த வழிகாட்டுதல் பேர்ல நம்ம வந்து போனோம் அப்படின்னா நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும் அப்படின்றது வந்து கிருஷ்ண விஞ்ஞானத்தில் பூர்ண அறிவுடையவன் கிருஷ்ணரின் இருப்பிடமான ஆன்மீக திருநாட்டிற்குள் நுழைகின்ற தகுதியை அடைகின்றார். பிரம்மனாக ஆவது என்றால் தனது அடையாளத்தை இழந்து விடுவது என்பது பொருள் கிடையாது. அங்கும் பக்தி தொண்டு இருக்கின்றது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன், பக்தன், பக்தி தொண்டின் வழிமுறை ஆகியவை இருத்தல் அவசியம். அதனால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பிரம்மலோகம் அடைஞ்சா நம்மளுக்கு வந்து அங்க இது கிடையாது, பக்தி இல்லை அப்படின்றது கிடையாது. பிரம்மா அப்படின்றது அவரும் வந்து பகவானுடைய பக்தர் தான். சிவன் எப்படி பக்தரோ அதே மாதிரி பிரம்மாவும் வந்து பகவானுடைய பக்தர் தான். அங்கேயும் வந்து பக்தி இருக்கு. அங்கேயும் வந்து பக்தி தொண்டெல்லாம் வந்து புரியுறாங்க. அங்கிருந்து வந்து பகவானுடைய லோகத்துக்கு செல்வதற்கு நம்மளுடைய எவ்வளவுக்கு நம்ம வந்து பகவான் பேர்ல ஈடுபாடு இருக்கோ அதுவே வந்து பிரம்மா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாரு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஜட வாழ்வின் இரு கருத்துக்களிலிருந்து விடுபடுவதை உள்ளடக்கியதே முக்தி. இருப்பினும் அத்தகைய வேறுபாடுகளும் தனித்தன்மையும் ஆன்மீக வாழ்விலும் உள்ளன அப்படின்ட்டு இங்க வந்து. ஆனால் தூய கிருஷ்ண உணர்வுடன் உள்ளன விஷயத்தை எண்ணில் நுழைகின்றான் அப்படின்ட்டு யார் வந்து தூய பக்தியில இருக்காங்களோ அவங்களே வந்து பகவானுடைய லோகத்திற்குள் நுழைய முடியும் அப்படின்ட்டு வந்து தனது தூய பக்தி தொண்டினால் பக்தன் பரமபுருஷரின் தெய்வீக குணங்களையும் வைபவங்களையும் உண்மையில் புரிந்து கொள்ள முடியும். 11ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி பக்தி தொண்டால் மட்டுமே அவரை அறிய முடியும். அதுவே இங்கு உறுதி செய்யப்படுகிறது. பக்தி தொண்டுதான் வந்து பகவானை வந்து சென்றடைய முடியும். அதுதான் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இந்த தொண்டு வந்து ஒருபோதும் நிறுத்தப்படுவதில்லை. வாழ்வின் தவறான கருத்துக்களிலிருந்து விடுபடுவதே உண்மையான முக்தி அப்படின்ட்டு. டு அண்டர்ஸ்டாண்ட் பகவான் வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து அவருக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ். நீங்க நிறைய வந்து பார்த்திருப்பீங்க. த மோர் யூ ஆர் க்ளோசர், யாரு வந்து பக்தனோ அவருடைய க்ளோஸா பழகும் போதுதான் நம்மளுக்கு வந்து அவரை பத்தி மேலோட்டமா நம்ம வந்து பார்க்கும்போது அவருக்கு நம்ம என்ன மன அனுமானத்துல தான் நிறைய வந்து நம்ம போயிட்டே இருக்கோம். சோ அந்த மாதிரி இல்லாம தொண்டு நிறைய புரிய பகவானுடைய லோகத்திற்கு நம்ம செல்வதற்கு வழிவகுக்கின்றார் அப்படின்ட்டு வந்து தூய பக்தி தொண்டு. Hare Krishna. But the discussion in the purport. So how one's devotional service begins after achieving Brahma Bhuta stage. நம்ம 54வது ஸ்லோகத்துல நம்ம வந்து பிரம்ம புத்தா ஸ்டேஜ் வந்த வரைக்கும் பார்த்தோம். பகவானை பத்தி கேட்கும் போது நம்ம வந்து என்ன ஆகும் அப்படின்னா பிரம்ம புத்தா ஸ்டேஜ்ல இருந்து நம்ம வந்து டெவலப் ஆகுது. எப்படி அப்படின்னா அந்த மெட்டீரியல் அந்த ஜடபூமியோட களங்கங்கள்ல இருந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே வருவோம். அதுல அந்த அட்டாச்மெண்ட் வந்து நம்ம கிட்ட வந்து கம்மியாகும் போது அப்போ நம்ம பகவானை அறியறதுக்கு இன்னும் வந்து பக்கத்திலேயே வந்து போகும்போது நம்மளுக்கு வந்து அவரை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து பகவானை பத்தி என்ன தெரியணும் அப்படின்னா
பகவானுடைய பிளீனரி போர்ஷன்ஸ், அதாவது பகவானுடைய விரிவாக்கங்கள் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாராலையுமே வந்து புரியாது. ஸோ நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, கிருஷ்ணர் வந்து இங்கேயே இருக்காரு, மேல் லோகத்திலயும் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி 14 லோகங்கள் சொல்றோம், அங்கேயும் வந்து இருந்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். ஸோ இது எப்படி எதோட ஒப்பிடலாம்? இங்கேயே இருக்காரு அங்கேயே இருக்காரு அப்படின்னு வரும்போது அது எதோட ஒப்பிடலாம் நம்ம? அவருடைய பரம சக்தியை தான், அவர் எங்க வேணா அவரால முடியும் அப்படிங்கறதான் காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். சூரிய ஒளியோட ஒப்பிடு. வெரி குட். சூரிய ஒளியோட ஒப்பிடு. சூரிய ஒளி வந்து எப்படி வந்து ஒரே ஒரு சூரியன் தான், ஆனா உலகத்துக்கே வந்து வெளிச்சம் தருகின்றது. அது போல பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரவி உள்ளார் அப்படின்றது வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஆனா சாதாரணமா வந்து அபக்தர்கள் இருக்காங்க இல்லையா, பக்தர் அல்லாதவர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமா சூரியன் இருக்காரு, சூரியன் இருக்கா, சந்திரன் இருக்கா, அது பாட்டு இருந்துரு, அது எப்படி நீங்க பகவானோட கடவுள் அப்படின்ட்டு நீங்க வந்து சொல்லுவீங்க அப்படின்னு. அது வந்து அவங்களுக்கு வந்து புரியாத ஒரு விஷயமாக இருக்கும். மென்டல் ஸ்பெகுலேஷன், அதாவது மென்டல்லா நம்ம வந்து நிறைய வந்து அனுமானங்கள் வந்து வச்சிருப்போம். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நிறைய வந்து ரிசர்ச் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நிறைய டிகிரிஸ் தான் நம்ம அக்யூமுலேட் பண்ணி வச்சிருப்போம், நிறைய டிகிரி வாங்கி வச்சிருப்போம். ஆனா பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கான சக்தி வந்து அவங்க கிட்ட வந்து இருக்காது. நிறைய டிகிரி வாங்கி வச்சு என்னத்த பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது. நிறைய டிகிரி வாங்கினவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து தியரிட்டிக்கல் நாலேஜ் தான். ப்ராக்டிக்கல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய லீலைகள் பத்தி புரிஞ்சுக்கிறது அதெல்லாம் வந்து ஒண்ணுமே வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. ஒண்ணு இந்த பகவானை பத்தி எப்படி நம்மளுக்கு வந்து தெரியறது? அவருக்கு வந்து சர்வீஸ் பண்ண பியோர் டிவோஷனல் சர்வீஸ். அந்த பியோர் டிவோஷனல் சர்வீஸ் யார்கிட்ட நம்ம ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரியான அசோசியேஷன், அதாவது பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன்ல நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் இல்லாம பகவானை வந்து நம்ம வந்து அண்டவே வந்து முடியாது அப்படின்ட்டு வந்து. சோ நான் பகவானை அணுகணும் அப்படின்னா நான் வந்து எனக்கு வந்து என்னோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, எனக்கு என்ன தகுதி வேணும் பகவானுடைய லோகத்துக்கு செல்வதற்கு, என்ன தகுதி வேணும் அப்படின்னா, ஒன் ஹூ இஸ் ஃபுல்லி கன்வர்சன்ட் வித் தி சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது பகவானுடைய விஞ்ஞானத்தை பத்தி நம்மளுக்கு வந்து தெரியணும். அந்த விஞ்ஞானம்ன்றது எந்த சாப்டர்ல நம்ம படிச்சோம்? பகவானுடைய விஞ்ஞானம். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஹோல் மந்த் அதை செலிப்ரேட் பண்ணோம், தினம் அந்த சாப்டர் ரீட் பண்ணிட்டே இருந்தோம். புருஷோத்தம யோகம். புருஷோத்தம யோகத்துல தான் அவருடைய சயின்ஸ் வந்து தெரியாது. சோ அந்த பக்தி தொண்டு வரணும் அப்படின்னா ஏழாவது சாப்டர்ல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் அவருடைய பக்தி, அவருக்கு எப்படி பக்தி பண்றது அப்படின்றதும் எதனால பக்தி பண்ணணும் அப்படின்றதையும் வந்து விளக்கமா வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம், 7வதுல இருந்து 12வது வரைக்கும். சோ அதுதான் வந்து அந்த அவருடைய விஞ்ஞானத்தை நம்ம வந்து தெரிஞ்ச பகவான் அப்படின்னா சும்மா வந்து வெறும்னா பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்காரு கிடையாது. சோ அவர் வந்து எல்லா வேலையும் அவர் வந்து பண்ணிட்டு, சோ அவர் வந்து தானா பண்றாரா இல்ல. எப்படி வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து முதலாளி இருக்காங்க, இந்த முதலாளியே வந்து எல்லா வேலையும் வந்து பண்றது கிடையாது. சோ அவர் என்ன பண்றாரு, அப்பாயிண்ட்ஸ் நிறைய மேனேஜர்ஸ் இருக்கு, வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்கு. இப்ப பேக்கேஜிங்க்கு ஒரு தனியா இருப்பாங்க, ப்ரொடக்ஷனுக்குன்னு தனியா இருப்பாங்க, ப்ரொடக்ஷன்லயே நிறைய வந்து மெட்டீரியல் அது இதெல்லாம் நிறைய வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி பகவான் வந்து நிறைய வந்து தேவர்கள் 330 கோடி தேவர்கள் வந்து இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. அந்த இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா, இது வந்து தினம் போய் சப்மிட் பண்ணுவாங்களா? தினம் வந்து கிடையாது. இது எல்லாமே வந்து பகவானுடைய இது வந்து பகவான் வந்து இப்ப வந்து நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, பிரதோஷத்துக்கு ஒரு சில பேர் வந்து பிரதோஷம் வந்து ரொம்பவே வந்து விமர்சையா வந்து அந்த கோவிலுக்கு எல்லாம் போய் அந்த இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. சோ அந்த பண்ணும்போது வேண்டிப்பாங்க, இது வேணும் அது வேணும் அப்படின்னு. சோ அப்பேற்பட்டவர்களுக்கு வந்து சிவபெருமான் வந்து அருள்கின்றார். என்ன அருள்கின்றார்? அது வந்து யார் மூலமாக அப்படின்னா, பகவானுடைய மொழியை வந்து சிவபெருமான் வந்து நம்மளுக்கு வந்து அருள். அவங்க சிவபெருமான் வந்து தனியா வந்து எதுவுமே வந்து பண்றது இல்லை. சோ அவரு மூலமாக பகவான் வந்து பேசுகின்றார். அவ்வளவுதான் வந்து இங்க வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து சயின்ஸ் பிஹைண்ட் ஆல் தீஸ் திங்ஸ் அப்படின்றது நம்ம கிருஷ்ணன். அதனாலதான் நிறைய வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து 56ல இருந்து 60 வரைக்கும் நம்ம வந்து பார்க்கணும். One on the platform of devotion should work under the order of Lord, fully dependent on him and fully conscious of him.
one who will thus be free from the control of the modes of living. பகவான் இப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இதை கொடுக்குறாங்க, ஒரு ஆர்டர் எப்படி வரும் அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து டைரக்டா வந்து வராது. அது எது மூலம் யார் மூலமா வரும் அப்படின்னா நம்ம டிவோட்டி அசோசியேஷன், சாது சங்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அவங்களோட அசோசியேஷன்ல இருக்கும்போது அவங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது சோ இதெல்லாமே நல்லா இருக்கு, இது நாமளும் பண்ணோம்னா நம்ம அந்த மாதிரி அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு போட்டி பொறாமை அப்படின்றது வந்து வராது. நானும் வந்து பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னும் போது அவங்கள பார்த்து நம்ம வந்து பண்றதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பும் வந்து கிடைக்கும். அட் த சேம் டைம் நம்ம எங்க தவறு பண்றோமோ அதை திருத்தறதுக்கும் வந்து அந்த அசோசியேஷன் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறோம். சர்வ கர்மான் யபி சதா குர்வானோ மத்யாபாஸ்ரயாக மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயாம். ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். சோ ஒரு பக்தனானவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு இஸ்கான்ல வந்து என்ன பண்ணணும் போகணும் அப்படின்றது காலையில எழுந்த உடனே நம்ம வந்து 3 மணிக்கு வந்து இந்த ஜபம் வந்து ஆரம்பிக்கிறோம். 3 மணி ஜபம் முடிச்சு மங்கள ஆரத்தி எல்லாம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன சொல்றது அப்படின்னா துளசி ஆரத்தி வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த கீர்த்தன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய பிரசாதம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரசாதம் வந்து பகவானுடைய அலங்காரம் அதெல்லாமே வந்து ஒரு சாரார் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் மங்களாரத்தி எல்லாம் முடிஞ்சு பிரசாதம் வந்து தயாரிக்கக்கூடியவர்கள் ஒரு செட் இருப்பாங்க. அது முடிஞ்சிட்ட அப்புறம் நாம போய் பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து படுத்துக்கிறது வந்து கிடையாது. சோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாகவதம் வந்து கேட்பாங்க. காலையில வந்து பாகவதம் இஸ்கானுடைய என்ன ஸ்கெட்யூலே வந்து பாகவதம் வந்து கேட்கறது, இந்த உள்ள சந்தேகங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கிளாஸஸ் வந்து அட்டென்ட் பண்ணுவோம். கிளாஸஸ் வந்து நாம போய் எடுக்கிறதுன்றது கிளாஸஸ் இருக்கு. அது தவிர வந்து நாம அட்டன் பண்ணக்கூடிய கிளாஸஸ் அப்படின்றது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றது இருக்கு. புக் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின் போது நம்ம நிறைய அந்த லோக்கலா இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் போய் டிஸ்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஆனா பகவத்கீதையை வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஆரத்தி எல்லாமே. ஸோ ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு சேவையிலேயே வந்து ஒரு நாள் முழுக்க போகும். இந்த அசோசியேஷன்ல இருந்தோம் அப்படின்னா நாம வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ்ல இருந்தாலும் பகவான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இப்ப வந்து சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, 2 பேருமே வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல என்டர் ஆகும்போது அவங்களுடைய பசங்க என்ன ஆவாங்க அப்படின்னா பசங்களை பார்க்காதே போயிட்டாங்களே அப்படின்றது நம்ம வந்து இது பண்ண முடியாது. அந்த ப்ரொடெக்ஷன் தான் பகவான் வந்து அவங்களுடைய அவங்களுடைய உரிமை என்ன உடைமைகளுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குறாரு. அவங்களுடைய பசங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அவங்க எல்லாருமே வந்து இம்பெரிஷபிள், அதாவது அழிவற்ற ஒரு அந்த உலகுக்கு அனுப்புவதற்கு பகவான் வந்து எல்லாமே வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்றாரு அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகம் மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா விதமான செயல்பட ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பிற்கு எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சோ பகவான் வந்து பாக்குறாரு நம்ம வந்து அந்த 13வது அத்தியாயத்துல கொடுத்த மாதிரி அத்தனை குவாலிட்டிஸும் நம்ம வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அமானித்துவம் அப்படின்ட்டுலாம் நம்ம வந்து படிச்சோம். அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோல் வேணும், அப்புறம் வந்து எல்லாரையுமே வந்து சமமாக பார்க்கறது, இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா பகவான் வந்து இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நோட்டிஃபை பண்ணுறது. அதுதான் வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்மளுக்கு வந்து கொடை கீழே ஷெல்டர் கீழே வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு நித்தியமான ஒரு வாழ்வு நித்தியமான வாழ்வு அப்படின்றது அவருடைய லோகத்துக்கு சென்றால்தான் நித்தியமான வாழ்வு அப்படின்றது. பக்தர் அல்லாதவர்களுக்கு அது வந்து கண்டிப்பா வந்து கிடையாது.
24 மணி நேரம் 100% பரமபுருஷரின் பகவானின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுள்ளான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் பக்தனிடம் பகவான் மிக மிக கருணையுடன் உள்ளார். எல்லா கஷ்டங்களுக்கு மத்தியிலும் காலப்போக்கில் அவன் தெய்வீக லோகமான கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான். அதனால் நுழைவதற்கான உத்தரவாதம் அவனுக்கு இருக்கின்றது. அவன் வந்து டைரக்டா இது பண்ணல. ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றான். 57th படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சேதசா சர்வ கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரஹ புத்தியோகம் உபாசித்ய மச்சித்த சததம் பவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பின் கீழ் எப்போதும் செயல்படுவாயாக. இது வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார். நீ வந்து என்னோட குடைக்கீழே இரு அப்படின்றார். எப்போதும் என்னை பத்தியே நினைச்சுன்னு நீ வந்து எல்லாமே வந்து செயல்படுவாயாக. இத்தகு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்து விடு அப்படின்ட்டு அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவன் உலகின் எஜமானனை போன்று செயல்படுவது கிடையாது. இங்க வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போனாலும் பிரபுஜி நீங்க கூட வந்து கோயிலுக்கு போயிருக்கீங்க. யாருமே வந்து அங்க வந்து ஆர்டர் எல்லாம் இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்ட்டு ஆர்டர் எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து பங்கு போட்டு செய்யக்கூடிய வேலைகள் தான் வந்து கிருஷ்ணருக்கு. பூவை பிரிச்சு வைக்கிறது, பூவை வந்து உடுத்து வைக்கிறது, இதெல்லாமே வந்து அவங்கவுங்க வந்து தன்னால ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து வெட்டியா கூட உட்காந்துருக்கலாம். யாரும் வந்து கேட்க போறது கிடையாது. ஆனா நம்மளுக்கு வந்து எல்லாரும் வேலை செய்யும் போது நம்ம வந்து அங்க சும்மா வந்து உட்காந்துருக்கிறது நம்ம யோசிப்போம். அதனால அவன் ஒரு சேவகனை போன்று அந்த சேவகனை போன்று அவங்க இது பண்ணணும். பரமபுருஷரின் முழுமையான வழிகாட்டுதலின் கீழ் செயல்படும் சேவகனுக்கு தனிப்பட்ட சுதந்திரம் கிடையாது. அவனது எஜமானரின் கட்டளைப்படி மட்டுமே செயல்படுகிறார். உன்னத எஜமானருக்காக தொண்டு செய்யும் சேவகன் லாப நஷ்டங்களினால் பாதிக்கப்படுவது. அவன் தனது கடமையை பகவானது கட்டளையின் நம்பிக்கையுடன் நிறைவேற்றுகிறார். அர்ஜுனனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய சொந்த வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து யூஸ்வலா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எல்லார் வீட்லயும் நம்ம வந்து புதுசா கல்யாணம் ஆகி போறாங்க. கல்யாணம் ஆகி போன உடனே அங்க வந்து அப்பா அம்மா ஏற்கனவே இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுல வந்து மாச சாமான் வாங்கணும், காலையில வந்து பால் வாங்கணும், காய்கறி வாங்கணும் அப்படின்ற வந்து கவலை வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க வந்து பார்த்து சமையல் ஏதாவது இது பண்ணணும் போகணும் அப்படின்னா அவங்களே வந்து பார்க்கணும். இன்கேஸ் அவங்க இல்லை அப்படின்னாதான் இவங்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து ஆடட் இதுவா ஆகும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா வீட்டுல அவங்களுடைய வழிகாட்டுதல் பேரு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அவங்க கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரிதான் நம்ம ஏதாவது வந்து தவறு செய்யறோம் அப்படின்னா பகவான்கிட்ட வந்து போய் கன்சல்ட் பண்ணுவோம். அவர் வந்து நம்மளுக்கு வந்து வழிகாட்டுதல் பண்ணுவாரு. இதான் வந்து அர்ஜுனனும் வந்து என்ன பண்றாங்க. அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா அர்ஜுனன் வந்து பகவானுடைய கட்டளை வந்து பண்றதுனால அவருக்கு வந்து அந்த மைண்ட் வந்து ரொம்ப கிளியர் ஆயிடும். ஏன் அப்படின்னா நான் அவருக்காக பண்றேன், அவர் பார்த்துட்டு இருக்காரு எல்லாமே அப்படின்ட்டு. நம்ம இப்ப எப்படி வந்து ஒரு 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 என்ன சொல்றது ஒரு 25 வயசு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குழந்தைக்காவது அந்த வருத்தம் இருக்குமா, நான் காலையில இந்த மாசம் சம்பளம் வரலையே அப்படின்றது எந்த குழந்தைக்கும் வந்து வருத்தம் கிடையாது. அந்த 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 ரெஸ்பான்சிபிலிட்டி அத்தனையும் வந்து அப்பா அம்மாவும் வந்து சாரும் அப்படின்னா அந்த பாட்டுக்கு அது வந்து என்ன பண்ணணுமோ அது வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த குழந்தை வந்து வருத்தப்படாது. இந்த ஒரு ஒரு 2 வயசு குழந்தை அப்படின்னா நாளைக்கு எனக்கு பால் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே அப்படின்ற வருத்தம் வந்து இருக்காது. எப்படி ஒரு குழந்தை வந்து இன்னசென்ட்டா வந்து இருக்கோ அதே மாதிரிதான் வந்து பகவானுடைய குடை கீழ் வரக்கூடியவர்கள் அத்தனை பேருமே வந்து அவர் வந்து பார்த்துப்பாரு அப்படின்றது இருக்கணும். ஆனா நம்ம ஏஜ் ஆக என்ன அப்படின்னா நம்மளோட முயற்சியும் வந்து அதுல வந்து வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். கிருஷ்ணருடைய பிரதிநிதியின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுவதாலும் ஒருவன் அதே பலனை அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சோ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக மற்றும் செயலாற்றுவதை தவிர வாழ்வில் எந்த நோக்கமும் ஒருவனுக்கு இல்லை என்பதை இது குறிப்பிடுகிறது. மேலும் அவ்வாறு செயல்படும் போது அவன் கிருஷ்ணரை பற்றி மட்டுமே நினைக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட கடமையை ஆற்றுவதற்காக நான் கிருஷ்ணரால் நியமிக்கப்பட்டுள்ளேன். எல்லாருமே அதுதான் வந்து நான் இனி எதுக்காக வந்து பூமிக்கு வந்தேன் அப்படின்னா டு ஃபுல்ஃபில் த என்ன சொல்றது the orders given by my master, that is my supreme
பர்சனாலிட்டி ஆஃப் காட் அண்ட் அதை வந்து நிறைவேற்றிட்டாதான் நான் வந்து இந்த பூமிக்கே வந்திருக்கேன். ஒவ்வொருத்தரும் வந்து அப்படிதான் வந்து நினைக்கிறேன். பகவான் இட்ட கட்டளையை வந்து நிறைவேற்றிருக்காதான் நான் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கேன் அப்படின்ட்டு நம்ம அந்த செயல்பாட்டுல பண்ணும்போது நம்ம நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா டைரக்ஷன்ஸும் அவர் வந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு நம்ம நம்பணும். ஃபெய்த் தான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எனவே ஆன்மீக குருவின் கட்டளையினை வாழ்வின் முக்கிய கடமையாக மேற்கொள்ள வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அடைந்த அவரது அறிவுரைகளையும் ஏற்று செயற்பட்டால் ஒருவன் வாழ்வின் பக்குவத்தை கிருஷ்ண உணர்வில் அடைவது நிச்சயம். அதனால்தான் தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் குரு இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆன்மீக குரு வந்து எல்லாருக்கும் வந்து அவசியம் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. 58. हरे कृष्ण माताजी। मच्चित्ता सर्व दुर्गानि मत्प्रसादरिष्यसि अदचेत्वम् अहंकारान् न श्रूयसि विनश्यसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மேல பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார், நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கங்களையும் கடந்து விடுவாய். நம்ம இந்த பூமியில வந்ததே வந்து நம்ம யாருமே வந்து ஃப்ரீயா வந்து இல்லவே இல்லை. நம்ம வந்து ஏதோ நம்ம வந்து நினைச்சுட்டு இருக்கோம், யாருமே எனக்கு வந்து கேட்கக்கூடிய ஆள் இல்லை அப்படின்றதுலாம் கிடையாது. நம்மளுக்கு நம்மளே வந்து ஒரு உரையை வந்து இது பண்ணிக்கிறோம். எல்லாருமே வந்து ஃப்ரீடம் வந்து யாருக்குமே வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம இந்த முக்குணங்களால மாட்டிக்கணும். அதனாலதான் வந்து we are all conditioned souls அப்படின்ட்டு இந்த முக்குணங்கள்னால மாட்டிக்கொண்டதுனால நம்ம யாருமே வந்து நான் வந்து எனக்கு வந்து முழு சுதந்திரம் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து இது பிளாக் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுட்டே வந்து இருக்கணும். கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கங்களையும் வந்து பகவானை பற்றி நம்ம நினைவில் இருந்தோம் அப்படின்னா தடங்கள்லாம் வந்து நம்ம கடந்து விடுவோம். ஆனால் அத்தகு உணர்வின்றி அந்த அந்த உணர்வே இல்லை எனக்கு வந்து எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் எவ்வளவு குவாலிஃபைடா இருக்கேன், அதனால எனக்கு எல்லாமே முடியும் அப்படின்ற அகங்காரத்துடன் நம்ம வந்து போனோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நீ அழிந்து விடுவாய் என்று பகவான். அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் நீ செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லுவாங்க. இதான் வந்து சொல்லுவாங்க இல்லையா, பேரண்ட்ஸும் தானே சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கூல் போகும்போதோ இல்ல காலேஜ் போகும்போதோ சொல்லுவாங்க இல்லையா, சொல்லப்படி நீ கேளு, இல்லைன்னா நீ என்ன கதி போவேன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்களே. நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு அவங்களுக்கு இருக்காது, சொன்ன பேச்சு கேளு அப்படின்னா. நம்ம சின்ன இதும் போது நம்மளுக்கு வந்து தெரியாது சொன்ன பேச்சு கேட்கறது அப்படின்னா நம்ம என்ன உன்னோட அடிமையா அப்படின்ற மாதிரி கேட்க தோணும். நம்ம வந்து நம்ம நடக்கிற செயல்கள்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க சொல்றது ரைட்டு அப்படின்ற மாதிரிதான். முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது வாழ்வின் கடமைகளை ஆற்றுவதற்காக அளவிற்கு அதிகமாக கவலைப்படுவது கிடையாது. கிருஷ்ண உணர்வுல இருந்தாச்சுன்னா ரொம்ப வந்து கவலைப்படணும் அப்படின்றது இல்லை. நம்ம உங்களுக்கே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நிறைய வந்து தெரிஞ்சிருக்கோம். அதெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சில்லி திங்ஸ்கெல்லாம் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். நம்ம வந்து வருத்தப்படுவோம், அவன் இந்த மாதிரி சொல்லிட்டானே இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்றதெல்லாம் வரும். இப்ப வந்து நாளாக நம்ம பகவானுடைய நினைவில் இருக்கிறதுனால அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் தொடச்சு போட்டு போயிட்டே இருப்போம். நடக்கிறதா இல்லையா? அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமா? இப்போ ரொம்ப யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கிருஷ்ணா கிடையாது, நடக்கிறது நடக்கும், நம்ம யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. எல்லாருக்குமே அந்த வந்து நினைவு வந்து வந்திருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நிறைய பகவானை பத்தி நம்ம நிறைய கேட்கறதுனால அவர் எல்லாம் பார்த்துட்டுருவாரு அப்படின்ற மனுஷனோட சுபாவங்கள்ல நம்ம நிறைய வந்து பாக்குறோம். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இப்படிதான் இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க பண்றது பண்ணட்டும் அப்படின்ட்டு நம்ம அதுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்காம நம்ம இதே வந்து இருப்போம் அப்படின்னு. ஒரு நாளில் 24 மணி நேரமும் பக்தியுடன் செயலாற்றுகின்றார் யாரு? கிருஷ்ண உணர்வு. எனவே உடல் சார்ந்த வாழ்வின் அகங்காரத்தில் யாரும் மயங்கிவிடக் கூடாது. யாருமே தான் ஜட இயற்கை சட்டங்களிலிருந்து விடுபட்டவன் என்றோ விருப்பப்படி செயல்படலாம் என்றோ எண்ணவே கூடாது. அவன் ஏற்கனவே இயற்கையின் கடுமையான சட்டங்களுக்கு உட்பட்டுள்ளான் அப்படின்ட்டே வந்து
அதுதான் ஒவ்வொருவரும் என்ன ஆகும் அப்படின்னா ஆன்மீக குருவால் உறுதி செய்யப்படுவதால் அவன் சுதந்திரமாக செயலாற்ற முடியும். பகவானுடைய எய்தர் பகவான் கிட்ட நம்ம வந்து வரணும், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஆன்மீக குரு மூலமா நம்ம வந்து நம்மளுடைய கடமையை ஆற்றும் போது எல்லாமே அவர் வந்து அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற ஆன்மீக குரு அவருடைய ஷெல்டர்ல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு. அதனால்தான் இந்த இனிசியேஷன் எல்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இனிசியேஷன் எடுக்கலைன்னா ஒன்னும் ஆகாதுன்றது கிடையாது. இப்ப வந்து ஹஸ்பண்ட் ஒரு பொண்ணும் பையனும் இருக்கா மாதிரி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பெண்ணும் பையனும் வந்து பழகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இது எப்போ வந்து அந்த பொண்ணும் பையனும் பழகிறது வந்து எப்போ வந்து முற்று பெறும் அப்படின்னா கல்யாணத்துல தான் முற்று பெறும். இந்த கல்யாணமே நடக்கல அப்படின்னா அது வந்து எந்த மாதிரி ஆகும் அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது. அதுதான் அந்த கல்யாணம் அப்படின்றது ஒரு பந்தம் சொல்றாங்க. அதுதான் வந்து இனிசியேஷன் அப்படின்றது. இனிசியேஷன் வரும்போது நம்ம வந்து ஒரு இதுக்குள்ள வந்து வரணும். ஷெல்டருக்குள்ள வரும்போது ஆன்மீக குரு கிட்ட நம்ம வந்து நம்ம போய் அவருக்கு ரிப்போர்ட் பண்ணல அப்படின்னா நம்மளை பத்தி அவருக்கு வந்து நிறைய எல்லாமே வந்து தெரிய வரும் அப்படின்றது இங்க நம்ம வந்து அதனோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளுக்கு 59. படிக்கிறேன் மாதாஜி. யதஹங்காரமாஸ்ரித்ய நயோத்ஸைதி மன்யசே வித்யேஷ வியாஸ்தத்தே பிரகிருதிஸ்வாம் யோக்ஷதி. இங்க வந்து இப்ப பகவான் வந்து சொல்றாரு அர்ஜுனர்கிட்ட, நான் எப்படி உனக்கு வழிகாட்டுறனோ அது பிரகாரம் நீ வந்து போரிடணும், எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும், இல்லையே நீ தவறாக வழி நடத்தப்படுவாய், உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே, ஒன்னு தவறாக வழி நடத்தப்படுவாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுதான் ஆக்டிங் அண்டர் கிருஷ்ணா ஆர் இல்யூஷன். பகவான் என்ன சொல்றாரு அது பிரகாரம் ஆக்ட் பண்றது, அப்படி இல்லைன்னா உனக்கு என்ன தோன்றதோ அது மாதிரி ஆக்ட் பண்றது. Arjuna is a Kshatriya and his duty is to fight for dharma. Even if he avoids to fight, the modes will force him to fight. அவன் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னா கூட அந்த முக்குணங்கள் வந்து அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ண வைக்கும் ஃபைட் பண்றதுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. What is the example of acting according to nature அப்படின்னா Arjuna as Kshatriya has a natural duty to fight. Why refusal to fight was under false ego? Because he was fearing. எதனால அவர் வந்து போரிட மாட்டேன்றாருன்னா false ego. So because he was fearing that by killing his relatives அவனுக்கு வந்து பாவ விளைவுகள் வந்து அவனுக்கு வரும் அப்படின்ட்டு வந்து அவர் நினைக்கிறதுனால அவன் வந்து பயப்படுறான் அர்ஜுனன். வாட் இஸ் த ஃபர்கெட்ஃபுல் ஆஃப் த கண்டிஷன் சோன்? எது வந்து அடிக்கடி நம்ம வந்து மறந்து போயிடுறோம். இந்த ஜடபூமியில வந்துட்டோம்னா கூட எது நம்ம அடிக்கடி நடக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கும் பகவானுக்கும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம மறந்துடும். If you don't go according to the direction, பகவான் வந்து சொல்றாரு, நீ என்படி நான் சொல்லல கேட்க, நான் சொல்படி நீ கேட்கல அப்படின்னா நீ வந்து உன்னோட இஷ்டத்துக்கு தான், உன்னோட மாயையில தான் நீ வந்து சிக்குருவாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இறுதியாக பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா அன்ஹெசிடேட்டிங்லி எக்ஸிக்யூட் தி ஆர்டர். சோ இறுதியாக என்ன சொல்றாரு, நீ வந்து என்னுடைய வழிகாட்டுதல் படி நீ வந்து பண்ணு, அதுதான் வந்து உன்னை எப்பவுமே வந்து பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்ட்டு 60ல வந்து 60வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா ஆக்டிங் அண்டர் கிருஷ்ணா ஆர் இல்யூஷன். If you do not follow my orders, என்னோட வழிகாட்டுதல் படி நீ நடக்கல அப்படின்னா ரிசல்ட் என்னவாகும் அப்படின்னா ஒன்னு எய்தர் நீ வந்து இந்த ஜடபூமியோட முக்குணங்கள்னால நீ வந்து ஃபோர்ஸ் பண்ணுவ, அது அந்த முக்குணங்கள் வந்து உனக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்ப முக்குணங்கள் ஃபோர்ஸ் பண்ணும்போது நீ ரஜோ குணமோ இல்ல தமோ குணமா இருந்த அப்படின்னா உன்னுடைய கீழ்த்தரமான வெளிப்பாடுதான் வந்து அங்க நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ இதோட ரிசல்ட் என்ன ஆகும், பகவானுடைய வழிகாட்டுதல் பேர் நீ நடக்கல அப்படின்னா என்ன ரிசல்ட் வரும்னா anyone who voluntarily engages himself under the direction of under the supreme personality of God and become glorious. யாரெல்லாம் வந்து பகவானுடைய வழிகாட்டுதல் பேர் அவங்க வந்து பண்றாங்களோ அவங்க எல்லாம் வந்து போற்ற தகுந்தவர்களாக இருப்பார்கள். யாரெல்லாம் அவங்க பண்ணலையோ என்ன ஆகும் அப்படின்னா he will be compelled, அவனை வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைப்பாங்க. இல்லையா, சில சொல்லுவாங்க இல்லையா வீட்டுல கூட, எங்க அம்மா அப்பா பேச்ச நீ வந்து கேட்கவே மாட்டேன்ற, கேட்கல அப்படின்னா ஊரார் பேச்சு நீ கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு உந்துதல் வந்து உனக்கு வந்து வந்துரும் அப்படின்ட்டு வந்து இல்லையா சொல்லுவாங்க இல்லையா. வீட்டுல வந்து அட்வைஸ் பண்ணும் போது நீ எங்க பேச்ச கேளு, அப்படி இல்லைன்னா ஊரார் வந்து ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அதை நீ கண்டிப்பா நீ வந்து பண்ணுவ அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுதான் ஊருக்கு அடங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அதுதான் இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. நீ வந்து என் பேச்ச கேட்ட அப்படின்னா உருப்படுவ, இல்லையா உன்னோட இது விதி அப்படிதான் அப்படின்னு எழுதி இருக்கும்போது யாரால வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து சாதாரணமா வந்து வீட்டுல வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணும்போது பசங்களுக்கு வந்து பிடிக்காது. அதான் வந்து சொல்லுவாங்க, வீட்டுல வந்து அம்மா அப்பா வந்து அழ அழ வந்து சொல்லுவாங்க, வெளியில இருக்கிறவங்க சிரிச்சு உன்னை பார்த்து சிரிப்பாங்க, சிரிச்சு சொன்னாங்கன்னா அப்ப வந்து உனக்கு உடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு வந்து வீட்டுல இருக்கிறவங்க அழ அழ சொல்லுவாங்க, வெளியில இருக்கிறவங்க சிரிச்சு சொல்லுவாங்க அப்படின்ட்டு வந்து உன்னுடைய உன்னுடைய தன்மையை வந்து கேலி செய்வார்கள் அப்படின்ட்டு. அதேதான் இங்க வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. இப்ப வந்து 61 இல்லையா? 60 60 பார்த்துட்டோம் நம்ம, மயக்கத்தின் காரணத்தால் அப்படின்னு. அது வந்து ஸ்லோகம் வந்து இல்ல, ஸ்லோகம் இல்லாதனால நம்ம வந்து இது பண்ணோம். 61 61 தான் திருப்பி வந்து we are reminded of second chapter. ஈஸ்வர சர்வபூதானாம் ரிஷ்யேதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயயா. அதான் இங்க வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்ம மனப்பாடம் வாழ்க்கையே வந்து என்ன அப்படின்னா ஒரு யந்திரமயமானது அப்படின்ட்டு, மாயையில சுக்கியம் இருக்கும். யந்திர ரூடானி மாயையா அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து மாயையில சிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து சட்டுன்னு வந்து விளங்குறது. அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழிகளும் ஏதாவது சொன்னாங்க. யாரு ஜடசக்தியால் என்னன்னா 2 பறவைகள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இங்க கொடுத்திருக்கிறதே அதுதான். ஒரு மேல் இருக்க பறவை வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான், அதுதான் வந்து பரமாத்மா. கீழே இருக்கிறது வந்து ஆத்மா. சோ இந்த பரமாத்மா வந்து நம்ம பண்ணக்கூடிய செயல்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கு. அதான் சர்வ ஈஸ்வர சர்வபூதானாம் அப்படின்னு. ஹிருதயேச அர்ஜுனன், ஹிருதயத்துல அமர்ந்து கொண்டிருக்கின்ற பகவான் வந்து நம்ம பண்ற செய்கைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காரு. நம்ம வந்து என்ன அப்படின்னா கீழே இருக்க பறவை வந்து முடிஞ்சபடியே தன்னுடைய டியூட்டிஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஒரு தடவையாவது பகவான் வந்து சொல்ற நினைச்சுட்டு இருக்காரு, ஒரு தடவையாவது அவன் வந்து திரும்பி என்ன இப்படி பாப்பான்னு நான் பாக்குறேன்னு அவன் பார்க்க மாட்டேன். பார்த்தான் அப்படின்னா டக்குன்னு அவனை என்னோட லோகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவேன். பார்க்காதனால்தான் அது எத்தனை ரூடானி மாயையா. நம்ம வந்தோமா, இந்த ஜென்மம் எடுத்தோமா, அடுத்த ஜென்மத்திலயும் போய் போய் என்ன அப்படின்னா திருப்பிய வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி குழந்தை பிறக்கிறது, அப்புறம் வந்து குழந்தை பிறந்து ஒரு 4 வயசு ஆச்சு அப்படின்னா ஸ்கூலுக்கு போறது, ஸ்கூல் போயிட்டு அப்புறம் வந்து எல்கேஜி யூகேஜி எல்லாம் அந்த அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சு அப்புறம் வந்து காலேஜ் அட்மிஷன் இருக்கிறது, +2ல என்ன எக்ஸாம் என்ன கோர்ஸ் எடுக்கிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதுக்கு அடுத்தது வந்து காலேஜ்ல போறது, காலேஜுக்கு போயிட்டு எதுவா இருந்தாலும் காலேஜ் முடிச்சிட்ட அப்புறம் வேலை கிடைக்கணுமே அப்படின்ற அந்த கவலை வந்து இருக்கு. வேலை கிடைச்சு முடிச்ச உடனே கல்யாணம் ஆகணுமே அப்படின்னு. இது வந்து இந்த சர்க்கிள் வந்து திருப்பி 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 வந்து அதுதான் வந்து எந்திர உடானி மாயையா அப்படின்ட்டு வந்து அதான் வந்து ஒரு லெக்சர்ல வந்து கேட்க யாருக்கெல்லாம் வந்து அடுத்த ஜென்மாலையும் எல்கேஜில இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு யாரெல்லாம் இருக்காங்க கையை தூக்குங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. எல்லாம் ஏதோ கையை தூக்குங்கன்னு டக்குன்னு தூக்கிட்டாங்க. நீங்க எல்லாம் அடுத்த ஜென்மால எல்கேஜி அப்ளிகேஷன் வாங்கறதுக்கு கியூல நிக்க போறீங்களா அப்படின்ட்டு வந்து கேட்டேன். அதுதான் வந்து நடக்க போகுது அப்படின்னு. சோ அதுதான் வந்து நம்ம வந்து அந்த இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா கிருஷ்ணர் மேல நிறைய வந்து பக்தி செலுத்தணும் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனன் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்ல, ஓரிடுவது கூடாதா என்பதில் அவனது முடிவு வந்து வரம்பிற்கு உட்பட்ட அவனது பகுத்தறிவின் எல்லையை பொறுத்தது. ஜீவாத்மாவே எல்லாம் அல்ல என்று பகவான் வந்து ஜீவாத்மா தான் எல்லாம் அப்படின்னு பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரே பரமாத்மாவின் உருவில் வந்து இதயத்தில் அமர்ந்து உயிர் வாழிகளை வழிநடத்தி கொண்டுள்ளார். உடல்களை மாற்றிக்கொண்ட பின் உயிர் வாழி தனது முந்தைய செயல்களை வந்து மறைக்கும். முந்தைய செயல்கள் அப்படின்னு நாம இந்த ஜென்மத்துல என்னவா இருந்தோமோ அடுத்த ஜென்மம் எடுக்கும் போது இந்த ஜென்மால என்னெல்லாம் பண்ணமோ அந்த கரண்ட் போச்சு, அது போச்சு, இது போச்சு அப்படின்னு அவங்க வந்து சண்டை போட்டாங்க, அந்த எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம அடுத்த ஜென்மா போறோம். இதெல்லாம் மறந்துடும். அப்படி இல்ல எனக்கு மறக்கவே கூடாது அப்படின்னா நம்ம பழசெல்லாம் தான் ஞாபகம் வரும்.
நம்மளுக்கு வந்து எங்க பார்த்தாலும் வந்து அவங்க காணுமே, நம்ம போன ஜென்மால பார்த்துமே அவங்கள காணுமே அப்படின்ற மாதிரி நம்ம அந்த ஏக்கத்திலேயே நம்ம வந்து நிறைய வந்து மென்டல் ஆயிடுவோம்னு வந்து சொல்லலாம். சோ அமர்ந்த உயிர் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கார். உடல் மாற்றி மாற்றி வந்து போது நம்ம பகவான் வந்து அந்த செயல்களை மறக்க செய்கிற இது இந்த இது வந்து ரெஃபரன்ஸ் வந்து எங்க பாக்கலாம் நம்ம எப்படி மறக்கிறா அப்படின்ற ஒரு இது வந்து எந்த இதுல வந்து பகவான் வந்து சொல்ற எந்த அத்தியாயத்துல வருது? ஞாபகப்படுத்திக்கிறீங்களா? 4ஆம் அத்தியாயம் படி. வெரி குட். 4th சாப்டர். 4th சாப்டர்ல வந்து சொல்றாரு இல்லையா? என்ன சொல்றாரு அவரு? நான் வந்து இந்த பகவத்கீதை யாருக்கு உபதேசம் செஞ்சேன்? விவஸ்வானுக்கு முதல்ல விவஸ்வானுக்கு உபதேசம். அப்ப வந்து அர்ஜுனன் கேட்கிறாங்க, விவஸ்வான் வந்து எவ்வளோ பழைய எவராச்சு, நீ நானும் இந்த ஒரே ஒத்த வயசா இருந்திருக்கோம், நீ பாட்டு விவஸ்வானை சொன்ன அப்படின்னு, நீ என்ன அவ்வளவு பெரியவனா அப்படின்னு போட்டா பகவான் வந்து நீ நானும் வந்து ரொம்ப வருஷமா வந்து டிராவல் பண்ணிருக்கோம், நான் தான் டிராவல் பண்ணிருக்கேன், உனக்கு முன்னாடி நடந்ததுலாம் தெரியாது, ஆனா எனக்கு தெரியும் அப்படின்னு. அதுதான் இங்க வந்து அதுதான் இன்சிஸ்ட் பண்றாரு இங்க. ஒரு உயிர் வழி என்னும் ஓட்டுநர் வந்து ஒரே மாதிரியாக இருந்தாலும் வெகு விரைவாக செல்லும் காரில் மெதுவான காரில் அமர்ந்திருப்பவனை விட வேகமாக பயணம் செய்கின்றார். அதுபோல ஒரு குறிப்பிட்ட ஜீவாத்மா தனது கடந்த கால விருப்பங்களுக்கு ஏற்ப செயல்படுவதற்காக ஜட இயற்கையை ஒரு குறிப்பிட்ட உடலில் பரமாத்மாவின் கட்டளைப்படி தயார் செய்து கொடுக்கின்றார். உயிர் வாழி வந்து சுதந்திரமானவன் அல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவன் எப்போது பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ் தான். எனவே அவனது கடமை அவரிடம் சரணடைவதே. அதுவே அடுத்த ஸ்லோகத்தில் உபதேசம் அமைத்தது. 22 படிக்கிறேன் மாதாஜி. தம்யேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ணன். இது சாஸ்வதம் அப்படின்னா பகவானை வந்து சரணடைவுதான் சாஸ்வதம் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எனவே ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றிருக்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் ஒரு உயிர் வாழி வந்து சரணடையும். இது அவனது இந்த ஜட வாழ்வில் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கும். இதுதான் இந்த மெயின் இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தோட மெயின் சாராம்சம் இருந்து என்ன அப்படின்னா பகவானை வந்து எந்த க்ஷணமும் வந்து மறக்க கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்றாரு. உள்ளிருக்க பரமாத்மாவிடம் சரணடைய வேண்டும் என்று இங்கே பரிந்துரைக்கப்படுவதன் பொருள் வந்து என்ன அப்படின்னா புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும் என்று அர்ஜுனன் வந்து ஏற்கனவே கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டு விட்டார். எப்ப ஏற்றுக்கொண்டார்? அந்த கரெக்ட் சொல்லுங்க. அந்த சமயத்துல அப்புறம் தான் அந்த விஸ்வரூபம் எல்லாம் அதுக்கப்புறம் தான் பண்ண எடுக்கிறாரு. 11வது அத்தியாயத்துல தான் அவர் வந்து சொல்றாரு, ஏ கிருஷ்ணா ஏ யாதவா அப்படின்னு நான் வந்து ஒரு ஏக வசனத்தோட உன்னை நான் வந்து கூப்பிட்டேன். உன்னுடைய அருமை பெருமையில எனக்கு வந்து தெரியல. நான் உன்னை ஒரு சாதாரணவனா எல்லாரும் முன்னாடி உன்னை கேலிலாம் வந்து செஞ்சிருக்கேன். அது அப்படியே நீ வந்து என்னை வந்து ஒரு இதுவாவே நினைக்கல. எனக்கும் வந்து உன்னுடைய கருணை வந்து கொடுத்துருக்க அப்படின்ட்டு வந்து அதான் வந்து பகவான் வந்து நீ வந்து ஒரு அளவிட முடியாத கருணையுடைய கடல் நீ அப்படின்ட்டு வந்து அவர்கிட்ட வந்து டோட்டல் சட்டம். நான் இப்ப வந்து நீ என்ன சொல்றியா நான் வந்து கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட வந்து சட்டம். அதுதான் இங்க வந்து சொல்றாரு அவரு. அந்த அந்த இது அத்தியாயத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, யாரெல்லாம் வந்து அவருக்கு ஏற்கனவே வந்து கிருஷ்ணரை பத்தி யாரெல்லாம் வந்து சொன்னாங்க அர்ஜுனனுக்கு அது சொல்றாரு இல்லையா? நாரதர், வியாசதேவ், நாரதர், வசிட்டர், தேவலர், வியாசர் அவங்க எல்லாருமே வந்து பகவான் அவருடைய அருமை பெருமைகள்லாம் வந்து நிறைய வந்து சொல்லிருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து என்ன அப்படின்னா அதையும் வந்து இது பண்ணாம நான் வந்து உன்னுடைய விஸ்வரூபத்தை நான் வந்து பார்த்த உடனே எனக்கு டோட்டல் சரண்டர் ஆயிடுச்சு. இனி நீ என்ன சொல்றியோ அது பிரகாரம் தான் நான் கேட்கணும் அப்படின்றது சார். 63. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
इति देख्यानम् आख्यातं तुय्यधर्मया विमृश्यै तदशेषेण यदेच्छसि तथा कुरु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். அதுதான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காரு. 61, 62, 61, 62 ஸ்லோகத்துல இதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. இதுதான் ரகசியம். என்னை சரணடை. பிறப்பெடுத்தியா நீ வந்து யாரெல்லாம் இந்த ஜடபூமியில பிறப்பெடுக்கிறார்களோ அவங்க அத்தனை பேரும் வந்து இது ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, என்னுடைய கட்டளைக்கு தகுந்தபடி நீ சேவை செய்யறதுதான் இந்த உடலில், இந்த பூமியில் நீ படைக்கப்பட்டாய் அப்படின்ற அந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா நம்ம பகவானுடைய சிந்தனையில இருந்து கொஞ்சமும் வந்து வழுவ மாட்டோம் அப்படின்ட்டு வந்துச்சு. இதனை முழுமையாக கவனித்து சிந்தித்து நீ செய்ய விரும்பியதை செய்வோம். டோட்டலா வந்து பகவான் வந்து நான் உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமேந்து நீ என்ன செய்யணுமோ உனக்கு என்ன விருப்பமோ அது செய், நான் உன்னை எதுவுமே கம்பல் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு வந்து ஏற்கனவே பிரம்மபூதா ஸ்டேஜ்ல வந்து சொல்லிட்டாரு. அர்ஜுனனுக்கு வந்து பகவான் விளக்கியுள்ளார். பிரம்மபூதா நிலையில் இருப்பவன் இன்பம் நிறைந்தவன், அவன் ஒருபோதும் இயங்குவது கிடையாது, எதையும் விரும்புவது கிடையாது. இங்கு ரகசியமான ஞானத்தின் பலனாகும். மேலும் பரமாத்மாவை பற்றிய ஞானத்தையும் கிருஷ்ணர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுவும் பிரம்மனை பற்றிய ஞானமே. இதில் இதனை விட உயர்ந்ததாகும் அப்படின்ற ஒரு அதான் இங்க வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு. ஒருவன் எவ்வாறு தனது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம் என்பது பகவத்கீதையில் பகவான் வந்து விளக்கி உள்ளார். தனது இதயத்தில் வீற்றிருக்கும் நம்ம வந்து 2 பேர்ட்ஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த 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 ஸ்லோகத்திலேயே இதான் வந்து சொல்லியிருக்காரு. எத்தனை கூடானி மாயையா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. சோ அது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு, நான் உங்க கூடவே இருக்கேன், என்ன நீ பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அர்ஜுனன் வந்து சரணடைய வேண்டும் என்பதே அவனுக்கு உரைக்கப்பட்ட மிகச்சிறந்த அறிவுரையாகும் அப்படின்ட்டு வந்து முறையான பகுத்தறிவின் மூலம் பரமாத்மாவின் ஆணையின்படி செயல்படுவதற்கு ஒருவன் ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு. இதுவே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் கட்டளையை ஏற்பதற்கு மிகச்சிறந்த வழியாகும். அது கட்டளையினை கிருஷ்ணரின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியான ஆன்மீக குருவின் மூலமாக கூட பெற முடியும் அப்படின்ட்டு வந்து ஆன்மீக குரு என்னோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த ஸ்லோகத்திலேயே வந்து நம்ம கிருஷ்ணர்கிட்ட இருந்தும் டைரக்டா வந்து பண்ண முடியுமா அப்படின்றது கிடையாது. என்ன அப்படின்னா அந்த கேட்லயே வந்து நிக்க வச்சிருவாங்களா, அந்த வைகுண்டம் கேட்ல வந்து உன்னோட குரு யாரு, உன்னோட ஆன்மீக குரு யாரு அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. ஆன்மீக குரு யாருமே இல்லை அப்படின்னு சொன்னாரு, நீ போயிட்டு குருவோட அட்வைஸ் எடுத்துட்டு நீ அடுத்த ஜென்மால வா அப்படின்றது அமிச்சு. அதனால ஆன்மீக குருவோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த இதுல வந்து 24 confidential knowledge. हरे कृष्ण. पढ़िए माताजी. படிங்க. सर्वकुह्यतमं भूय शृणु मे परमं वसः इष्टोसि मे त्रुदं इति ततो वश्यामि ते हितं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து சொல்றாரு அங்கே வந்து திருப்பியும் ரிமைண்ட் பண்றாரு அர்ஜுனனுக்கு, அர்ஜுனா நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவுரைகளை மிகவும் உன்னதமான எல்லாவற்றிலும் மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இது உனக்கு நன்மைக்காக என்பதால் என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ரகசியமான அறிவு என்ன ஞானம் அப்படின்னா பிரம்மபூதா ஸ்டேஜ் சொல்றாங்க இல்லையா, அதுதான் வந்து ரகசியமானது. பிரம்மனை பற்றிய ஞானம் தான் வந்து ரகசியமான ஞானம் அப்படின்ட்டு. அடுத்தது வந்து மிகவும் ரகசியமான ஞானம் அப்படின்றது ஒவ்வொருடைய இதயத்திலையும் பகவான் வந்து வீற்றிருக்கின்றார் இல்லையா, அதை பற்றியான ஞானம். சோ முதல் வந்து ரகசியமான ஞானம் வந்து பிரம்மனை பற்றியது. அடுத்தது வந்து பரமாத்மா வந்து நம்மளுடைய இதயத்துல இருக்கிறாரு, அது வந்து மிக ரகசியமானது. மிக மிக ரகசியமானது என்ன அப்படின்னா புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் சரணடைதல் என்பதே அது. ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மாவை பத்திய ஞானம். அடுத்தது வந்து நம்ம மிக ரகசியமானது வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து நம்ம இதயத்துல வீச்சிருக்கு, பரமாத்மாக வீச்சிருக்கிறார். மிக மிக ரகசியம் என்ன அப்படின்னா அப்பேற்பட்ட பரமாத்மாவிடம் நாம் சரணடைவுதான் வந்து மிக மிக ரகசியமானது. அதுதான் அடுத்த இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்ல வர்றாரு. மன்மனா பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு அப்படின்ட்டு வந்து மனாபவம்.
என்ன வந்து சரணடை. இதுதான் வந்து 9வது அத்தியாயத்திலேயே இதை பத்தி வந்து சொல்றாரு. இங்கே வந்து 65வதுலயே வந்து ரிப்பீட் ஆகுது அப்படின்னு. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான கிருஷ்ணருக்கு தூய பக்தரால் மட்டுமே இதனை புரிந்து கொள்ள முடியும். இதுவே எல்லா வேதங்களிலும் மிக மிக முக்கியமான உபதேசமாகும். கிருஷ்ணரால் இங்கு கூறப்படுவது ஞானத்தின் மிக மிக அவசியமான புத்தியாகும். இதனை அர்ஜுனன் மட்டுமே எல்லா உயிர் வாழிகளும் பின்பற்றும். இது வந்து இந்த பகவத்கீதை அப்படின்றது அர்ஜுனனுக்காக மட்டும் செயல்படவில்லை. எல்லாமே வந்து நம்மளுடைய கைடு அப்படின்ட்டு நம்ம பூமியில வந்து தோன்றினோம் அப்படின்னா நாம எப்படி வாழ்க்கையை நடத்துறது அப்படின்னா முதல்ல இருந்து நம்ம வந்து பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு நெறிப்படும் அப்படின்ட்டு வந்து 65வது மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜி நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணன். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு எனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பார்கள். இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதை சந்தேகம் இல்லை, ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்றால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் வந்து நீ வந்து எனக்கு ரொம்ப பிரியமான நண்பன் இருக்கிறதுனால சத்தியமா வந்து நீ இதெல்லாம் பண்ண அப்படின்னா நீ வந்து என்கிட்ட வந்து வருது வந்து சந்தேகமே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்கிட்டதான் நீ வருவ திரும்பி அப்படின்ட்டு வந்து சொல்ற. கிருஷ்ணர் வந்து தூய பக்தனாக ஆகி எப்போதும் அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே வந்து செயல்படும். இதுவே வந்து ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதி. கடமைக்காக தியானம் செய்பவனை போல ஆகிவிட காலையில எதுவுமே கடமைக்காக நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆசாசியா வந்து பண்ணணும். எப்படி நம்ம குழந்தை வந்து காலையில வந்தோடனே ஸ்கூலுக்கு போகணும், எக்ஸ்கர்ஷன் போறோம் அப்படின்னா காத்தாலே எழுந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. அது போல வந்து பகவான் காத்தால எழுந்துருவாரு. அதனால அவருக்கு வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்ற அந்த வந்து தாட் ப்ராசஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து அதுதான் இங்க வந்து பகவான் வந்து கடமைக்காக தியானம் செய்வதை போல ஆகிவிட உகந்த கிருஷ்ணரை எப்போதும் நினைவு கொள்வதற்கு உகந்த வகையில் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவன் தனது தினசரி செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருடன் தொடர்புடையதாக இருக்கும்படி செய்ய 24 மணி நேரமும் கிருஷ்ணரை பற்றி நினைப்பதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாதவாறு அவன் தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இத்தகைய தூய கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் கிருஷ்ணருடைய இருப்பிடத்திற்கு நிச்சயமாக திரும்பி செல்வர் அப்படின்ட்டு இங்க வந்து உறுதியாக அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அர்ஜுனன் சொல்ற போல எல்லாருக்குமே வந்து பகவான் வந்து கிருஷ்ணரின் மீது அதாவது இரு கரங்களில் புல்லாங்குழலியும் தலைமுடியும் மயிலிறகியும் தாங்கி நீல நிற மேனியில் அழகான திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது ஒருவன் தனது மனதை ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் என்று இந்த வார்த்தைகள் பிரம்ம சமயத்திலே இதான் வந்து சொல்லியிருக்கு. மற்ற இலக்கியங்கள் அத்தனையும் வந்து இதுதான் வந்து சொல்லியிருக்கு. பகவானுடைய ரூபம் மீது ரூபத்துல வந்து நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்றது. கிருஷ்ணருடைய ரூபத்தின் மீது மனதை ஒருநிலைப்படுத்துவதே ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதி. அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு மிக மிக பிரியமான நண்பன் என்பதால் இது அவனுக்கு வெளிப்படுத்தப்படுது. இப்ப நம்மெல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து பகவானுடைய இருந்ததுனால அவரை பார்த்துட்டே இருக்காரு. ஆனா நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த சான்ஸ் இல்லை. அதனால நாம என்ன பண்ணோம்னா பகவானுடைய ரூபத்தோட போட்டோ இருந்தது அப்படின்னா இல்ல அவருடைய உருவம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும். அடுத்தது வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் 66. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம்யேகம் சரணம் ரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் வந்து ரொம்பவே வந்து சரண்டர், எல்லாம் சர்வதர்மா அது வந்து அதுதான் வந்து எல்லா பெருமாள் கோயிலையும் பாத்தீங்கன்னா அபயஹஸ்தம்னு வந்து சொல்லுவாங்க. பெருமாள் வந்து கையை வந்து இப்படி வச்சுட்டு இருப்பார், ரைட் ஹேண்ட வந்து கீழே இப்படி வச்சுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு என்கிட்ட வா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்ன வந்து சரணடைஞ்சிரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நான் சரணடைஞ்சாச்சு அப்படின்னா நான் உனக்கு வந்து பாதுகாப்பு அளிப்பேன் அப்படின்னு. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாங்க. உன்னை எல்லா பாவ விளைகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்ட்டு பகவான். பரபிரம்மன், பரமாத்மா, வர்ணாசிரம், சந்நியாசம், பற்றின்மை, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துதல், தியானம்
என பலதரப்பட்ட அறிவையும் தர்மத்தையும் பகவான் வந்து விவரித்தார். பலதரப்பட்ட தர்மங்களை அவர் பல்வேறு வழிகளில் விளக்கினார். தற்போது பகவத்கீதையின் சுருக்கமாக அர்ஜுனன் தனக்கு விளக்கப்பட்ட அனைத்து முறைகளையும் துறந்து தன்னிடம் சரணடைந்தால் நான் இதெல்லாம் உனக்கு வந்து சொல்லிட்டேன். நான் பரபிரம்மன் பத்தி வந்து சொன்னேன், பரமாத்மா பத்தி வந்து சொன்னேன், வர்ணாசிரம தர்மங்கள்லாம் பத்தி வந்து சொன்னேன், சந்நியாசம் பத்தி உனக்கு வந்து சொன்னேன், பற்றின்மையும் வந்து உனக்கு சொன்னேன், மனதையும் புலன்களையும் வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்றதே வந்து சொன்னேன், தியானம் பத்தியும் வந்து சொன்னேன். இதெல்லாமே வந்து சொன்னேன். கடைசியா உனக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாத்தையும் விட்டுடு, என்கிட்ட வந்து சரணடைஞ்சிடு. என்னை சரணடைந்தால் நான் தன்னிடம் சரணடைந்தால் போதும் என்று கிருஷ்ணர் வந்து கூறி இந்த சரணாகதி அவனை எல்லா பாவங்களிலிருந்தும் காக்கும். ஏனெனில் இறைவன் தாமே அவனை பாதுகாப்பதாக சத்தியம் செய்கின்றார் அப்படின்ட்டு வந்து ஹரிபக்தி விலாசத்துல கூட கிருஷ்ணருடைய பக்தி அவர்கிட்ட வந்து சரணடைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா அனுகூல்யசிய அப்படின்ட்டு அனுகூல்யச அப்படின்னா சரணாகதி தத்துவத்தை வந்து இங்க வந்து ரொம்ப அழகா வந்து குருபாதர் வந்து நிறைய புக்ஸ்ல இருந்து வந்து கோட் பண்ணி படிச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து பகவான் கிட்ட வந்து பக்தி வந்து ஜாஸ்தி. கிருஷ்ணரிடம் சரணடைவதால் மட்டுமே எளிமையான முறையினால் அவன் தானாகவே விடுபடுகின்றான் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது அப்படின்னு. பகவானை வந்து சரணடைவுதான் வந்து வேறு வழியே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து கடமையை செய்து கிருஷ்ணாவுடைய நிலைக்கு வரமாட்டான் என்றால் அவனது செயல்கள் அனைத்தும் வந்து வீணாகி விடுகின்றன. அதுதான் இங்க வந்து கிருஷ்ணரின் அழகான உருவத்தால் ஒருவர் கவரப்பட வேண்டும். அவரு சாதாரணமா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குழந்தை வந்து அழகா வந்து சிரிச்சுது அப்படின்னா அந்த குழந்தைய வந்து ஒண்ணுமே கண்டும் காணாதது போனான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து இந்த ஜென்மா எடுத்ததே வேஸ்ட் அப்படின்னு தான் வந்து சொன்னான். அது போல வந்து பகவானுடைய அழகை வந்து ரசிக்கல அப்படின்னாலே இந்த ஜென்மா எடுக்கிறதே வந்து வேஸ்ட் அப்படின்னு. அவன் எல்லோரையும் வந்து கவரக்கூடியவர் என்பதால் பகவான் வந்து எல்லாரையும் தன்னுடைய அழகுனால எல்லாரையும் வந்து கவரக்கூடிய அவருக்கு கிருஷ்ணர் என்று பெயர். கிருஷ்ணருடைய அழகான வலிமை நிறைந்த சக்தி வாய்ந்த தரிசனத்தால் கவரப்படுவது மிகவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு. இப்போ வந்து இங்க யார் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னா பாண்டவர்கள்னா அவன் கூடவே இருக்கும். அந்த டிஃபிகல்ட் டைம்ஸ்ல வந்து பகவான் கூடவே இருந்தும் அவங்க வந்து சில சமயம்லாம் வந்து அவர் வந்து கன்சல்ட் பண்ணாதே வந்து பண்ணிட்டாங்க. அப்பவும் வந்து அவர் வந்து ஒண்ணுமே இது பண்ணலையா அது வந்து அவங்களுடைய கர்மாவை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, அப்பவும் வந்து அவர் வந்து ஹெல்ப் தான் பண்றாரு. சரி அது போகட்டும், இது நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு பண்ணக்கூடியவர். இது வந்து நீ அப்ப வரவே இல்லையே, இப்ப வந்து நம்ம மனுஷனா இருந்தா என்ன சொல்லுவோம், அப்ப வரவே இல்லை இப்ப வர நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பகவான் வந்து அதான் இங்க வந்து சோ முழு பகவத்கீதையின் சாரம்சமும் இதுதான் வந்து சொல்றாங்க. கர்மயோகிகள், தத்துவவாதிகள், அஷ்டாங்க யோகிகள், பக்தர்கள் ஆகிய அனைவரும் ஆன்மீகவாதிகள் என்று அறியப்படுகின்றனர். ஆனால் இவர்களில் மிக மிகச் சிறந்தவர் வந்து தூய பக்தனே. பயப்படாதே, தயங்காதே, கவலைப்படாதே என்ற பொருள் வந்து மாமேஷம் அப்படின்ட்டு வந்து மாசுஷு அப்படின்ட்டு வந்து சரணடைவுதான் வந்து ஒருவனுக்கு வந்து மத நெறிகளையும் துறந்து கிருஷ்ணரிடம் மட்டும் சரணடைவது எவ்வாறு என்று ஒருவன் குழம்பலாம். ஆனால் இத்தகைய கவலைக்கு அவசியமே இல்லை. சரணாகதிக்கும் வந்து இந்த 66வது ஸ்லோகம் வந்து விளங்கும். நிறைய இடத்துல வந்து இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இதுல வந்து கோட் பண்ணாங்க. உங்களுடைய எந்த ஒரு சங்கீர்த்தனமா இருந்தாலும் இது வந்து கண்டிப்பா வந்து நான் வந்து சரணடை. எந்த ஒரு டிஸ்போஸ் ஆனாலும் ஆன்மீக உரையாடல் இருந்தது அப்படின்னா, ஆன்மீக சொற்பொழிவு இருந்தது அப்படின்னா இது சொல்லாதவங்க யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. பகவானை வந்து சரணடையணும். 67. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் தேனா தபஸ்காய நாபக்தாய. படிங்க மாதாஜி. படிங்க பிரபு. படிங்க மாதாஜி, படிங்க பிரபு. நீங்க பாதி படிச்சுட்டே இருந்தீங்கல்ல. இதம் தேனா நாபதஸ்காய நாபக்தாய கதாசன நாசுஷவே வாச்சியம் அசமாம் யோக்கிய சூயதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ரகசிய ஞானம் வந்து தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படாது. இங்க வந்து இப்போ வந்து பகவான் வந்து சொல்றாரு, என்னை பற்றி பகவானை பத்தி யார்கிட்ட எல்லாம் வந்து சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றாரு.
எல்லார்கிட்டையும் நம்ம வந்து பகவானை பத்தி வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். புரியுங்களா? நம்ம இதுலயே வந்து நம்ம நிறைய வந்து ட்ரூவா இருந்தாலுமே அவங்க வந்து சில வேறுபாடுகள் வந்து இருந்துட்டே இருக்கு. இந்த ரகசியம், அதாவது இந்த ரகசிய ஞானம் அப்படின்னா பகவான் வந்து சரணடைந்து அந்த ஞானம் வந்து எல்லார்கிட்டையும் வந்து சொல்லக்கூடாது. பக்தி இருக்கவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நீங்க சொல்றது ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. பக்தி இல்லாதவருக்கு நாத்திகவாதிகள், இந்த அருவவாதிகள் அவங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்து சொல்லும் போது அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து அறநெறிகளின் கீழ் தவம் புரியாத கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்ற முடியாத தூய பக்தருக்கு சேவை செய்யாத நபர்களிடம் ஞானத்தை பற்றி மிக மிக ரகசியமான பகுதியை வந்து கூறக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த 3 இது என்ன? ஃபர்ஸ்ட் ரகசியம் என்ன? Brahman. வெரி குட். பிரம்ம ஞானம். மிக ரகசியம் Paramatma. பரமாத்மா நமக்குள்ள இருக்காரு, அவரை பத்தியது. மிக மிக ரகசியம் புருஷோத்தமனான முழுமுதற் அவரிடம் சரணடைவு. அவரிடம் சரணடைவு தான் 3வது ரகசியம் அப்படின்ட்டு வந்து. ஆனால் கிருஷ்ணரை உண்மையாக புரிந்து கொள்ள விரும்புபவர்கள் பகவத்கீதையின் மீதான அந்த அத்தகு கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். புலன்களை சார்ந்து வாழ்பவர்களால் பகவத்கீதையின் நோக்கத்தை புரிந்து கொள்ள யாரெல்லாம் இந்த பூமி சார்ந்து வாழ்கின்றனர், வந்து அடுத்த என்ஜாய்மெண்ட், நான் அடுத்த வாரம் நான் இங்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன், இந்த இது பார்ட்டிக்கு போறேன் அப்படின்னு பேசுறவங்க கிட்ட நம்ம பகவானை பத்தி நம்ம வந்து பேசவே கூடாது. இந்த பார்ட்டிக்கு போறேன், இந்த பார்ட்டிக்கு போறேன், இந்த கடைக்கு போறேன், அங்க வந்து புக் பண்ணியிருக்கேன், இந்த நெக்ஸ்ட் வெக்கேஷன்ல வந்து நான் வந்து யூரோப் டூர் போறேன், அங்க இந்த பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்க போறேன், அந்த பார்க்க போறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றவங்க கிட்ட நம்ம எதுவுமே நம்ம வந்து வச்சுக்கவே, இதெல்லாம் வந்து பேசவே கூடாது. இந்த ரகசியமான 3 ரகசியங்கள் வந்து நமக்கு சொல்லவே கூடாது அப்படின்ட்டே வந்து தன்னை கிருஷ்ணரின் பக்தராக கூறிக்கொண்டாலும் அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஈடுபடவில்லை எனில் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள அவனாலும் முடியாது அப்படின்ட்டே வந்து நானே முழுவதற் கடவுள், எனக்கு சமமானதோ என்னை விட உயர்ந்ததோ எதுவும் இல்லை அப்படின்ட்டு பகவான் இந்த இடத்துல வந்து இதான் வந்து பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்ட்டு வந்து 68. Hare Krishna Mataji. Ya idam paramam kuyam matbhaktesh vabitasya bhakti mayi param pitva mam evaishyat samshaya. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவன் இந்த தூய பக்தி தொண்டை உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி. இப்ப வந்து பிரபுபாதோட மெயின் இது என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறைய வெஸ்டர்ன் வேர்ல்டு எல்லாம் போய் அவர் வந்து இந்த கிருஷ்ணனுடைய உணர்வை வந்து அவர் வந்து பார்த்திருக்காரு. அதான் இங்க வந்து சொல்றாங்க, பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வைக்கின்றான். சோ பகவான் அவர் வந்து உள்நோக்கம் எதுவுமே இல்லாம பகவானுடைய இதை வந்து பரப்பணும், கிருஷ்ணருடைய உணர்வை வந்து எல்லாருக்குமே பரப்பணும் அப்படின்ற எண்ணத்தை தவிர பர்சனல் பெனிஃபிட் அந்த புலனின்பத்திற்காக எதுவுமே அவர் வந்து செய்யாதனால நம்ம எல்லாம் வந்து நாம வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பக்தியை பத்தி நம்ம வந்து சொல்லும் போதும் நாமளும் வந்து அந்த ஒரு போர்ஷன் நம்ம வந்து ஏதோ ஒரு பகுதி நம்ம வந்து பண்றோம். அவர் வந்து 100% பண்ணாரு அப்படின்னா நம்ம 1% 2% நம்ம வந்து பண்ணும்போது நாமளும் வந்து அந்த முயற்சி வந்து நம்மளுக்கு வந்து நடக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து பகவானை பத்தி நிறைய வந்து அந்த ஞானம் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ஸோ அவங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னா நான் வீல் ஆல்சோ கோ பேக் டு காட் ஹெட் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து பகவான் வந்து இதுதான் இந்த இதோட சாராம்சம். பகவத்கீதையின் பக்தர்கள் மத்தியில் மட்டும் விவாதிக்கப்பட வேண்டும் என்று பொதுவாக உபதேசிக்கப்படும். ஏனெனில் பக்தர் அல்லாது இந்த நாத்திகவாதிகள் கிட்ட நம்ம வந்து இதை பத்தி வந்து டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. பகவானை பத்தி எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்றது அவங்க வந்து என்னைக்குமே நீங்க வந்து அவங்க வந்து இப்ப ஒரு விதண்டாவாதத்துக்கு பண்றவங்க கிட்ட நம்ம வந்து ஜெயிக்கவே முடியாது. அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா மெதுவா அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம் அப்படின்ட்டு வந்து பகவத்கீதை உள்ளது உள்ளபடி எடுத்துரைப்பதற்கு நேர்மையான யார் ஒருவர் முயன்றால் பக்தியின் செயல்களில் அவன் முன்னேற்றம் அடைந்து வாழ்வில் தூய பக்தி நிலையை அடைவான். அத்தகு தூய பக்தியின் விளைவாக அவன் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லும். வந்து 69 படிக்கிறேன் மாதாஜி. நாச்ச தஸ்மான்
मनुष्येषु कश्चिन्मे प्रिय कृतमः भविता न च मे तस्माद् अन्य प्रियतरो भुवि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து சொல்றாரு, அவனை விட யாரு அப்படின்னா என்னை பற்றி பகவானுடைய உணர்வை பற்றி எல்லா இடத்துலயும் பரப்ப அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் யார் இவ்வுலகில் யாருமே. யார் வந்து பகவானுடைய விஷயத்தை வந்து எல்லார்கிட்டையும் வந்து சொல்றாங்களோ அவன் வந்து பகவானுக்கு பிரியமான ஆகிவிட்டான். அவ்வாறு அவனை விட பிரியமானாக யாரும் ஆகிவிடவும் முடியாது அப்படின்ட்டு அவனை மாதிரி வந்து யாருமே ஆக முடியாது. அடுத்தது வந்து 70 ஆசி படிக்கிறேன். அத்யேஷ்யதே ச யமே இமம் தர்மியம் சம்வாதம் ஆவயோ ஞான யஜ்ஞேன தேனகம் இஷ்டக்ஷ்யாம் இதுமே மதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுபவன் என்று நான் அறிவிக்கின்றேன். பகவானுக்கும் பக்தனுக்கும் நடந்த உரையாடல இருந்து பகவான் வந்து சொல்றாரு, தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று அப்படின்ட்டு இந்த உரையாடல், அதாவது இந்த பகவத்கீதையை கேட்பவன் வந்து அந்த உரையாடலை கேட்பவன் வந்து பகவானை வந்து வழிபடுவான் அப்படின்ற அந்த டவுட்டே வந்து கிடையாது அப்படின்ட்டு பகவான் வந்து 71. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. श्रद्धावानसूयश्च शृणुयादपि यो नरः सोऽभिमुक्तसुमान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் யார் ஒருவர் வந்து இதை வந்து நம்பிக்கையா கேட்கணும், நம்பிக்கையுடனும் பொறாமை என்றையும் பகவானை பத்தி வந்து பொறாமையை வந்து படப்படும். பொறாமை என்றையும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்னு வந்து பகவானை பத்தி வந்து கேட்கும் போது ஆஹா இப்படிதான் பண்ணிருக்காரு பகவான் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து இன்னும் நிறைய கேட்கணும் அப்படின்னு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கெல்லாம் வந்து மகாபாரதம், அதாவது கிருஷ்ணரை பத்தியான லீலைகள் பத்தி சொல்றாங்களோ அவங்க கூட்டம் வந்து ஏற்கனவே தெரியும் கிருஷ்ணர் எப்படி பிறந்தாரு அது வந்து இந்த ஜனபூமிக்கு எப்படி வந்தாரு அது எல்லாமே வந்து தெரிஞ்சாலும் இன்னொரு வாட்டி போய் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு. அதே மாதிரி ராமாயணம் எல்லாருக்குமே வந்து அக்குவேறு ஆணிவேர் தெரியும். பட் இருந்தாலும் எங்கேயாவது ராமாயண பிரவச்சனம் நடந்துன்னு வச்சுக்கோங்க, போய் உட்கார்றதுக்கு நம்மளுக்கு இன்னுமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து சொல்றாங்க, அது வந்து நம்ம கேட்டுட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவர் பேர்ல நம்பிக்கை வந்து ஜாஸ்தி இருக்கு. அவர்கிட்ட நம்ம வந்து பராமரிக்கிறோம். சில பேர் வந்து பராமரிக்கிறோம், ஏன் உங்க இந்த சாமி தான் வந்து வசதியா, அந்த சாமி தான் வசதியா, அதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் ரியாக்ஷன்ஸ்ல வந்து வருவாங்க அப்படின்னு. யார் ஒரு பக்தியோடு பகவானை பத்தி வந்து கேட்கிறாங்களோ அவங்க வந்து நல்லவர்கள் ஒரே இருக்கின்ற கிரகங்களுக்கு அவர்கள் செல்வார்கள் அப்படின்ட்டு. இந்த அத்தியாயத்தின் 67ஆம் ஸ்லோகத்தில் தன்மீது பொறாமையுடைய நபர்களிடம் பகவத்கீதை விளக்கப்படுவதை பகவான் பகிரங்கமாக தடுத்துள்ளார். வேறு விதமாக கூறினால் பகவத்கீதை பக்தர்களுக்கு மட்டுமே. ஆனால் சில சமயங்களில் பகவானின் பக்தன் பொதுமக்களிடம் உபன்யாசம் வழங்கும்போது அதனை கேட்பவர்கள் அனைவரும் பக்தராக இருப்பார் என்று நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதுதான் வந்து சொல்றாங்க, விளக்கப்படுகிறார். அங்கு ஒவ்வொருவரும் பக்தர்கள் அல்ல என்ற போதிலும் கிருஷ்ணரின் மீது பொறாமை இல்லா மனிதர்களும் பலர் அங்கு உள்ளனர். கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்ற நம்பிக்கை அவர்களிடம் உள்ளது. அத்தகைய நபர்கள் அங்கீகாரம் பெற்ற பக்தர்களிடம் இருந்து பகவானை பற்றி கேட்பால் அதன் பலனாக அவங்க பாவ விளைகள் என்று அவங்க வந்து விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு வந்து பகவானை பத்தி கேட்க என்ன ஆகும் அப்படின்னா பாவ விளைவிலிருந்து நம்ம விடுதலை பெறும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்பிக்கை வரும்போது அடுத்த ஏதாவது பாவம் பண்றதுக்கு நம்ம யோசிப்போம். அதுதான் இங்க வந்து சொல்றோம். 72 படிக்கிற மாதாஜி. கச்சித் ஏதத் சுதம் பார்த்த ஏவ அக்ரேன சேதச கச்சித் அஜ்ஞான சம்மோக பனஸ்தஸ்தே தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிருத்தாவின் மகனே, அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்றோம், பிருத்தாவின் மகனே, செல்வத்தை வெல்பவனே, நீ இதனை கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கிவிட்டதா? இப்ப வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நம்ம கேட்பாங்க இல்லையா, ஒரு டீச்சரும் வந்து கேட்பாங்க இல்லையா, எல்லாம் புரிஞ்சுட்டா ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல, அதே மாதிரிதான் பகவான் வந்து கேட்கிறாரு.
நீ வந்து அட்டென்ஷனோட கேட்டியா அப்படின்னு கேக்குறாரு. அடுத்தது வந்து உனக்கு இப்போ வந்து அந்த அறியாமை டவுட் எல்லாம் வந்து கிளியர் ஆயிட்டா, உன்னோட மயக்கெல்லாம் போயிட்டா அப்படின்ட்டு பகவான் வந்து கேட்கிறாரு. அர்ஜுனனின் ஆன்மீக குருவாக பகவான் செயல்பட்டு, அவர்தான் வந்து குரு. அர்ஜுனனுக்கு வந்து பகவான் தான் வந்து ஸ்பிரிச்சுவல் குரு. எனவே பகவத்கீதை முழுவதையும் முறையான கோணத்தில் அவன் புரிந்து கொண்டிருக்கின்றானா என்பதை வினவுவது அவரது கடமை. அவ்வாறு புரிந்து கொள்ளாவிடில் எந்த கருத்தை வேண்டுமானாலும் தேவைப்பட்டால் முழு பகவத்கீதையும் மீண்டும் விளக்குவதற்கு பகவான் தயாராக. அதான் இங்க வந்து சொல்றாங்க. உண்மையில் கிருஷ்ணரை போன்ற அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்தோ அவரது குருவிடமிருந்தோ பகவத்கீதை கேட்பவன் தனது அறியாமையெல்லாம் நீங்குவதை காண முடியும். பகவான் கிட்ட இந்த நேர உபதேசம் கேட்கும்போது வந்து ரொம்பவே வந்து பாக்கியசாலியாக இருக்கு. இந்த உபதேசங்களை கிருஷ்ணரிடமிருந்தோ அவரது அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக பிரதிநிதியிலிருந்தோ கேட்கும் அளவிற்கு அதிர்ஷ்டமுடைய நபர்கள் வந்து அறியாமையின் இருந்து விடுபடுவார் என்பதும் முக்தி பெறுவர் என்பதும் நிச்சயம் அப்படின்றது. அர்ஜுனன் இப்ப கிருஷ்ணர் எல்லாம் பேசி முடிச்சிட்டார், எல்லாம் ஒரு முடிச்சாச்சு. இப்ப அர்ஜுனன் பேச. அர்ஜுன உவாச்ச अर्जुन उवाच नष्टो मोघ समृद्धि प्रसादान् मायाच्युत स्थितो गद संदेह करिष्ये वचनं तव. हरे कृष्ण. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, நான் என்ன சொன்னாலும் நீங்க வந்து அது வந்து நீங்க மைண்ட் பண்றது இல்லை. எனது மயக்கம் இப்போது ஃபுல்லா போயிடுது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியோடு தங்களின் உபதேசங்கள்படி செயல்பட தயாராக. வந்து எனக்கு எல்லாம் சந்தேகம் எல்லாமே போயிடுது. நீ எல்லாமே வந்து தீர்த்துட்ட கிருஷ்ணா. இப்ப நீ என்ன சொல்றியோ, நீ இப்ப சொன்ன எல்லாம் போரிடு அப்படின்னு சொல்லிட்டு அது நீ சொல்றியா, நான் கேட்கிறேன் அப்படின்ற நிலைக்கு நான் தயாராகி இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து பரமபுருஷரின் ஆணைக்கேற்ப செயல்படுவது உயிர் வாழிகளின் உண்மையான நிலை என்பதை அர்ஜுனனால் தற்போது காட்டணும். பகவான் என்ன சொல்றாரோ அதுபடி நான் நடக்கிறதா நம்ம ஒரு பக்தனுடைய கடமை அப்படின்ட்டு இங்க வந்து சுட்டி காட்டப்படுது. அவன் சுய ஒழுக்கத்துடன் அவனது உண்மையான நிலை செயல்பட வேண்டியவன் ஜீவாத்மாவின் ஸ்வரூபம் முழு முதற் கடவுளின் நித்திய தொண்டன் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்குமே வந்து கடமை இருக்கு. அதே மாதிரி நம்ம ஆத்மாவோட கடமை என்ன? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கரெக்டா செய்யறது. ஆன்மாவுடைய கடமை வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து என்ன அப்படின்னா கடவுளின் நித்திய தொண்டன். அதுதான் வந்து அது ஆத்மாவுடைய கடமை என்று சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்காரு. ஒருத்தரோட கடமை என்று சொல்லும்போது ஒரு ஆத்மாவோட கடமை. ஆத்மா வந்து அந்த ஒரு தர்மம் வந்து அந்த பாவ செயல்கள் வந்து மீறும் போது திருப்பி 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 வந்து அந்த 84 லட்சம் உயிர் வாழிகளாக பிறக்கும் போது அந்த ஆத்மா வந்து அவ்வளவு அழுமா. நான் என்னோட வீட்டுக்கு போனோம் பாக்குறேன், நானே இவன் பாட்டுக்கு நிறைய பாவத்தை செஞ்சுன்னு திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கானே அப்படின்ட்டு அழுப்பான். இந்த பகவானை பார்க்க மாட்டேன்றானே அப்படின்ற ஒரு அந்த அழுக வந்து அந்த ஆன்மா வந்து இது பண்ணுவான். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஒவ்வொருத்தரோட ஒரு ஆன்மாவுடைய கடமை என்ன அப்படின்னா, நான் வந்து பக்தன், பகவானுடைய பக்தன் அப்படின்ட்டு வந்து சொன்னா வந்து திரும்பி செல்வது வந்து என்னுடைய பகவானுடைய திருநாட்டிற்குதான் நான் வந்து திரும்பி செல்ல வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய அவாவா இருக்கணும் அப்படின்றது அவர் வந்து சொல்றாரு. இறைவனது முக்தி பெற்ற தொண்டனாகின்றார். உயிர் வாழிகளின் ஸ்வரூபம் வந்து தொண்டு புரிவதாகும். இங்க வந்து ஒரு உயிர் வாழியோட கடமையை வந்து இங்க வந்து சொல்லியிருக்காங்க. உயிர் வாழியோட ஸ்வரூபம் என்ன அப்படின்னா, எதுக்காக அவன் வந்து இந்த உருவம் எடுத்திருக்கான் அப்படின்னா, பகவானுக்கு வந்து தொண்டு செய்வதுதான் அவனுடைய கடமை அப்படின்ட்டு வந்து அவன் பரமபுருஷருக்கு தொண்டு செய்தாக வேண்டும். இல்லையே மாயையை தொண்டு செய்தாங்க. பகவானுக்கு தொண்டு செய்யல அப்படின்னா மாயைக்கு வந்து தொண்டு செய்யும். மாயன்றது என்ன அப்படின்னா, இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய நான் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய வாங்கணும், நிறைய வந்து வீடு கட்டணும், நிறைய வந்து திங்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்றதெல்லாம் தான் வந்து மாயையில இருந்து சிக்குருவோம் அப்படின்னு வந்து ஆனால் மாயைக்கு தொண்டாற்ற விரும்பினால் நிச்சயமாக சிறைப்படுவான். மயக்கத்தின் காரணமாக உயிர் வாழி வந்து இந்த ஜட உலகில் தொண்டு செய்ய கொண்டிருந்தான்.
தனது பாமத்தினாலும் ஆசையினாலும் அவன் பந்தப்பட்ட போதிலும் தன்னை உலகின் எஜமானனாக எண்ணிக்கொண்டிருந்தான். அவன் தான் திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கான் இல்லையா? அதனால அவன் நினைச்சிட்டு இருக்கான், நான் தான் இந்த உலகத்தோட எஜமான் அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பி திரும்பி வந்துருக்கான். அதுதான் மயக்க நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உயிர் வாழி அப்படின்றார். உயிர் வாழியை பிணைந்து வைப்பதற்கான மாயையின் இறுதி வலை அதாவது மாயையின் இறுதி மயக்கம் உயிர் வாழியே கடவுள் என்னும் கருத்தை முன்னுரைப்பது. மாயையினால் உரைக்கப்படும் இக்கருத்தினால் மயங்கும் உயிர் வாழி தன்னை இனிமேல் கட்டுண்ட ஆத்மாவாக கருதுவதில்லை, கடவுளாகவே கருதுகின்றான் அப்படின்ட்டு நான் கடவுள்கிட்டேன்னு வந்தேன் அப்படின்ற அந்த கான்செப்ட் கேட்டான்னு வச்சுக்கோங்க, நான் தான் கடவுள் அப்படின்ட்டு கடவுள் எப்போ அப்படின்னா நித்தியமானவன் அப்படின்னா, கடவுள் நித்தியமானவர் அப்படின்னா நம்ம நித்தியமானவர் கிடையாது. நித்தியமானவராக இருந்தா நமக்கே இறப்பு வருகின்றது அப்படின்றது நம்ம கேட்கணும். கிருஷ்ண உணர்வு என்றால் கிருஷ்ணருடைய கட்டளைக்கேற்ப செயல்படுவதாகும் அப்படின்ட்டு இங்க பிரபுபாதர் சொல்லியிருக்காரு. கிருஷ்ணர் தனது நண்பர் மட்டுமல்ல, புருஷோத்தமரான முழுமது கடவுளும் என்று அவன் புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரை உள்ளது உள்ளபடி அறிந்து கொண்டான் என்பது. எனவே பகவத்கீதையை கற்பது என்றால் கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்வதாகும். பூர்ண அறிவுடன் இருக்கும் போது ஒருவன் இயற்கையாகவே கிருஷ்ணரிடம் சரணடைகிறான். தேவையற்ற மக்கள் தொகையின் உயர்வை குறைப்பது என்னும் கிருஷ்ணருடைய திட்டத்தை அர்ஜுனன் புரிந்து கொண்ட உடனேயே அவன் கிருஷ்ணரின் விருப்பத்திற்கு ஏற்ப போரிட ஒப்புக்கொண்டான் அப்படின்றது. அடுத்தது சஞ்சயன் பேசுறது. இப்ப இந்த 5 ஸ்லோகங்கள் சஞ்சயன் தான் பேச. சஞ்சயன் என்ன பேச போறாரு அப்படின்னா, அவர் கிருஷ்ணருடைய அருமை பெருமைகளை தான் அதுதான் சொல்றது என்ன அப்படின்னா, பகவானுடைய எப்பவுமே பகவான் நீ அதை பண்ணின இதை பண்ணின அப்படின்னு சொல்றதோட பகவானுடைய புகழாரங்களை நம்ம சொல்றோம். பகவான் நீ பெரிய உலகத்தை நீ எனக்கு தந்திருக்க, இதில் நிறைய எனக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்திருக்க, எனக்கு தினம் சாப்பாடு தர, நீ சாப்பாடு தந்தாலும் உன்கிட்ட பக்தி செலுத்துற மாதிரி ஒரு குணத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் நம்ம கேட்கிறோம். நீ அது கொடுக்கலையே, எனக்கு எனக்கு பெயின் வந்தது, எனக்கு உடம்பு வலி வந்தது அப்படின்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது வியாபாரம் பண்ற நோக்கத்தோட இந்த மாதிரி. அதனால நம்ம எப்பவுமே மாயையில சிக்கூடாமல் பகவானுடைய சரணடை வேண்டும். சோ இதுதான் சஞ்சயன் ப்ரெடிக்ஷன் கொடுத்தாரு. ப்ரெடிக்ஷன் போது அவர் எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க, ஒரு காலத்துல யாரெல்லாம் இந்த பகவத்கீதை கேட்கின்றார்களோ அவர்கள் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ட்டு முன்னுரைக்கின்றார். 74 இருந்து 76. हरे कृष्ण माताजी परिक्रम। संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थयिष्यस महात्मनः संवादम् इमम् अश्रौषम् अद्भुतं रोमहर्षणम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவானும் அர்ஜுனனும் கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அது இவர் திருதராஷ்டிரனுடைய மாளிகையில இருந்து அவர் பாக்குறாரு. அவருக்கு அந்த ஞான திருஷ்டி அவருக்கு கிடைச்சிருக்காரு. ஞான கண்கள் வியாசருடைய அவர் ஸ்டூடெண்ட்னு இருக்கிறதுனால வியாசன் அவருக்கு கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இங்க இருந்து அந்த உரையாடல 2 மகாத்மாக்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. 2 மகாத்மாக்கள் அப்படின்னும் போது ஒண்ணு கிருஷ்ணர், இன்னொன்னு அர்ஜுனன் அப்படின்ட்டு இவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு திருதராஷ்டிரன். 2 மகாத்மாக்களுக்கு இடையே நடந்த உரையாடல் கேட்கும் போது அந்த நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணினாங்க அவங்க. அந்த விஷயங்கள்லாம் கேட்கும் போது எனக்கு அப்படியே மயிர்பூச்சி அடைஞ்சது அப்படின்ட்டு அதுதான் இங்க சொல்றாரு. ஆரம்பத்திலேயே இவரு திருதராஷ்டிரன் கேட்கிறாரு, கிமகுர்வத சஞ்சயா, என்ன பண்ணுகின்றார்கள் அப்படின்ட்டு கேட்கிறாரு. அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. சஞ்சயன் தனது ஆன்மீக குருவான வியாசதேவன் கருணையால் நடப்பவை அனைத்தையும் தனது இதயத்திலிருந்து காண முடிந்தது. இவ்வாறு அவன் போர்க்களத்தின் விஷயங்களை விளக்கினார். இந்த உரையாடல் மிகவும் அற்புதமானது. ஏனெனில் 2 மகாத்மாக்களிடையே யாருமே எதிர்பார்ப்புகள் அப்படின்னு கிடையாது. பகவானுக்கு தேவை அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அர்ஜுனனுக்கு தேவை அப்படின்றது கிடையாது. ஏன்னா பக்கத்திலேயே பகவானுடைய பக்கத்திலேயே இருக்கிறதுனால அர்ஜுனனுக்கு தேவை அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதனாலதான் இவங்க 2 பேருமே மகாத்மாக்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க.
இத்தகைய முக்கியமான உரையாடல் இதற்கு முன் எப்போதும் நடந்ததில்லை. இந்த மாதிரியான உரையாடல் நம்ம வந்து கேட்டதே கிடையாது. இனிமேல் நடக்க போவதும் இல்லை. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன்னை பற்றியும் தனது சக்திகளை பற்றியும் தனது சிறந்த பக்தனான அர்ஜுனை பற்றியும் ஜீமாத்மாவிடம் விளக்குவதால் இந்த உரையாடல் வந்து அற்புதமாக இருக்கு. கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் அர்ஜுனன் அடிசுவடுகளை நாம் வேற யாருமே ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. கிருஷ்ணரை ஃபாலோ பண்ண கிருஷ்ணரையுடைய அடிசுவடை வந்து அர்ஜுனன் ஃபாலோ பண்றாங்க. அர்ஜுனனோட அடிசுவடை ஃபாலோ பண்ணாலே நம்மளுக்கு கிருஷ்ணருடைய லீலைகள் பத்தி நம்மளுக்கு வந்து தெரிய வரும். இதனை உணர்ந்த சஞ்சயன் திருதராஷ்டிரன் இந்த உரையாடலை எடுத்துரைக்கின்றார். இதெல்லாம் கிருஷ்ணரும் அர்ஜுனும் இருக்கின்றார்கள், இதெல்லாம் வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு வந்து 75 படிக்கிற மாதாஜி. வியாச பிரசாத சுபவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வர கிருஷ்ணா சாட்சாத் கதத் ஸ்வயம். அர்ஜுன் இங்க வந்து சொல்றாரு, வியாசரின் கருணையான் அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து வியாசரோட கருணைனாலே எனக்கு வந்து இந்த யோகம் வந்து கிடைச்சது. என்ன யோகம்? பகவானும் வந்து அவர் இந்த பக்தனும் வந்து உரையாடல் கேட்கறதுக்கு அந்த யோகம் வந்து எனக்கு கிடைச்சது. அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்ட்டு வந்து வியாசர் சஞ்சயனின் மிக ஆன்மீக குருவானார். அவருடைய கருணையால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடிஞ்சது என்று சஞ்சயன். இப்போ வந்து சஞ்சயனுக்கு வந்து இன்னும் பகவான் பேர்ல பக்தி வந்து ஜாஸ்தியா இருக்கு. சோ கிருஷ்ணரை நேரடியாக அல்லாமல் ஆன்மீக குரு என்னும் ஊடகத்தின் மூலமாகவே புரிந்து கொள்ள வேண்டும். அனுபவம் வந்து நேரடியானதே என்ற போதிலும் ஆன்மீக குரு வந்து தெளிவான ஊடகமாவார் அப்படின்னு வந்து ஆன்மீக குரு அங்கீகாரம் பெற்றவராக இருந்தால் அர்ஜுனனை போலவே பகவத்கீதையை நேரடியாக கேட்க முடியும். உலகெங்கும் பற்பல யோகிகளும் சித்தர்களும் இருக்கின்றனர், ஆனால் எல்லா யோக முறையின் இறைவன் கிருஷ்ணரே. பகவத்கீதையில் கிருஷ்ணரின் உபதேசம் மிக தெளிவாக கூறப்படும். கிருஷ்ணரிடம் சரணடையுங்கள் என்பதே அவ்வாறு செய்பவனே மிகச்சிறந்த யோகியாவான். இந்த 6ஆம் அத்தியாயத்துல இதை பற்றி வந்து சொல்லியிருக்கார். பகவானை வந்து சரணடைகிறது. பகவத்கீதையில் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என எல்லா யோக முறைகளும் விளக்கப்பட்டது. இந்த இத்தகைய யோக முறைகள் எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே இறைவன். கிருஷ்ணரை நேரடியாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு அர்ஜுனன் வந்து அதிர்ஷ்டம் செய்ததை போல வியாசதேவனுடைய கருணையால் சஞ்சயனும் கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாக கேட்பான். கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாக கேட்பதற்கு வியாசரை போன்ற அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலமாக கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாக கேட்பதற்கும் உண்மையில் எவ்வித வேறுபாடும் இல்லை. ஆன்மீக குரு வியாசதேவரின் பிரதிநிதியும். எனவே ஆன்மீக குருவின் பிறந்த தினத்தன்று அவரது சீடர்கள் வேத முறைப்படி அந்த விழாவினை வியாச பூஜையாக கொண்டாடினார். இங்க வியாச பூஜையோட இம்பார்ட்டன்ஸ் வந்து பிரபுபாதர் வந்து 76 படிக்கிற மாதாஜி. விராதம் சம்ருத்திய சம்வாதம் இதம் அத்புதம் கேசவானோ புண்ணியம் சுர்ஞாமி ச முகை. ஆமா, அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து ஒரு தரம் தான் வந்து இவ 2 பேரும் உரையாடுறத நான் கேட்கிறேன், இதை வந்து மீண்டும் மீண்டும் எனக்கு கேட்கணும் தோன்றுது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த மன்னனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்ட்டு இங்க வந்து பகவத்கீதையோட ஞானத்தை பத்தி இங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் பத்தி இங்க வந்து விளக்கிட்டார். 77 அத்புதம் ஹரே விஸ்வமயோ மே மகான் ராஜன் ஸ்ருண்யாமி ச புனః மீண்டும் மீண்டும் முகுரும் அதேதான், புனః வந்து அதேதான். அண்ணனே, பகவான் கிருஷ்ணருடைய இந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகின்றேன் அப்படின்ட்டு வந்துச்சு. அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட கிருஷ்ணரது விஸ்வரூபத்தினை வியாசருடைய கருணையால் சஞ்சயனும் பார்க்க முடிந்தது என்று தோன்றுகிறது. இங்க வந்து இதுவாதான் வந்து சொல்லியிருக்காங்க. அவரும் வந்து பார்த்திருக்கார் போல் இருக்கு அப்படின்ட்டு வந்து இங்க வந்து ஒரு யூகமாக தான் வந்து சொல்லியிருக்காங்க.
பகவான் கிருஷ்ணர் அத்தகைய உருவத்தை அதற்கு முன் உருவாக காட்டியதில்லை என்று கூறும். அது அர்ஜுனனுக்கு வைக்கிறாருல மாதாஜி, ஆஹ் 11வது அத்தியாயத்துல சஞ்சயன் சொல்ற மாதிரியும் வர்றது அந்த இது அற்புதமா இருக்கு. அதுதான் வந்து தோன்றுகின்றதுன்னு தான் இங்க இவர் வந்து கொடுத்திருக்கு. அவரும் வந்து பார்த்திருக்காரு, தோன்றுகின்றது. இருப்பினும் விஸ்வரூபம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட போது மிகச்சிறந்த பக்தர்கள் சிலரும் அதனை காண முடிந்தது. வியாசரும் அவர்களில் ஒருவர். சோ வியாசரோட ஸ்டூடெண்ட்னால தன் குரு மூலமா அவரும் வந்து பார்த்திருக்காரு. வியாசரோட கண்கள் மூலமா தானே அவர் பார்க்கிறார். பகவானின் மிகச்சிறந்த பக்தர்களில் ஒருவரான அவர் கிருஷ்ணரின் சக்தி பெற்ற அவதாரமாகவும் கருதப்படுகிறார். அவரே தானே துவைபாயனர் தான் நான் சொல்றது. வியாசரிய பகவானுடைய ஒரு அம்சம் தானே. விஸ்வரூபத்தை வியாசர் தனது சீடனான சஞ்சயனுக்கு காட்டினார். இங்க வந்து விளக்கமா சொல்றாங்க பாத்தீங்களா. விஸ்வரூபத்தை வியாசர் தனது சீடனான சஞ்சயனுக்கு காட்டினார். அர்ஜுனனுக்காக கிருஷ்ணரால் காட்டப்பட்ட அந்த அற்புதமான உருவத்தை நினைத்து நினைத்து சஞ்சயன் மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறான். பார்க்கும்போது இது திருப்பி திருப்பி வந்து இன்பம் அடைகின்றான் அப்படின்ட்டு வந்து இது வந்து அடுத்தது வந்து லாஸ்ட் ஸ்லோகம். எல்லாருமே வந்து சொல்லலாம். படிக்கிற மாதிரி நீங்க படிங்க, அடுத்த வாரம் ரிப்பீட் பண்ணட்டும். ஓகே. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருத்வானீதிர் மதிர்மம. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே சொல்லிடுமா. ஹரே கிருஷ்ணா. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவானீதிர் மதிர்மம. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पातो धनुधरः तत्र श्रीर्विजयो बुद्धिर् ध्रुवानितिर्मतिर्मम मम. हरे कृष्ण. राजेश्वरी माताजी. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयोर्भूतिर् ध्रुवानिर्मतिर्ममः. शिवरंजनी माताजी. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्री विजयो भूतिर् ध्रुवानिर्मतिर्मம. சோ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கூட வந்து சொல்றாரு சஞ்சய் வாட்ச அப்படின்றது. சோ என்ன எங்க பார்த்தாலும் எப்பெல்லாம் வந்து கிருஷ்ணரை பார்க்கணுமோ அவதான் இங்க வந்து சொல்றாரு. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமாக வலிமையும் நியாயம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு. எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ, எங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்காரோ அந்த இடத்துல வந்து வெற்றியும் செல்வமும் கண்டிப்பா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இது பெஸ்ட் என்ன அப்படின்னா, பகவத்கீதையை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து செல்வம் அப்படின்ற போது நம்மளுக்கு வந்து இந்த பொருட்செல்வம் அருட்செல்வம் வந்து நம்மளுக்கு வந்து மேலோங்கி இருக்கும் அப்படின்ட்டு வந்து வெற்றியும் வந்து வரும். எங்க போனாலும் நம்மளுக்கு வந்து ஜெயமே இருக்கும் அப்படின்ட்டு வந்து பகவத்கீதையின் திருதராஷ்டிர வினாவுடன் தொடங்கியது. பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலிய மாபெரும் வீரர்களின் உதவியால் தனது மகன்களது வெற்றியின் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார். வெற்றி தன் பக்கமே என்று அவன் நம்பியிருந்தான். ஆனா போர்க்களத்தின் நிலையை விவரித்த பிறகு நீங்கள் வெற்றியை பற்றி எண்ணிக்கொண்டிருந்த அபிப்பிராயம் என்ன? கிருஷ்ணரும் அர்ஜுனும் எங்க இருக்கின்றார்களோ அங்க வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு இவர் வந்து போருடைய முடிவு வந்து திருதராஷ்டிரத்துக்கு அவர் நேரடியாக உறுதி செய்கிறார். கிருஷ்ணர் அர்ஜுனன் பக்கத்தில் இருப்பதால் அவருக்கு வெற்றி நிச்சயம். அர்ஜுனனின் சாரதி என்ற நிலையிலிருந்து கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டது அவரது மற்றொரு ஐஸ்வர்யத்தை வந்து காட்டுகிறார். கிருஷ்ணர் எல்லா ஐஸ்வர்யங்களும் பூர்ணமாக நிறைந்தவர். அவற்றில் ஒன்று துறவு. அத்தகு துறவினை வெளிக்காட்டும் பற்பல சம்பவங்களுக்கு உள்ளது. ஏனெனில் கிருஷ்ணரே துறவிற்கு வந்து எஜமானர் அப்படின்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து இந்த கடைசி ஸ்லோகத்துல வந்து என்டையர் இதுவே வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்காரு. நண்பர்களுடைய எப்படி உரையாடல் வந்து சொல்றாரு. இந்த உரையாடல் வந்து பகவத்கீதையாக அந்த சாஸ்திரமாக நமக்கு வந்து அது வந்து 5வது உபனிஷத்தாக 5வது வேதமாக கருதப்படுகின்றது. பகவத்கீதை வந்து 4 வேதம் யஜுர் சாம அத்தர்வணம் இருக்கு. 5வது வேதமாக பகவான் வந்து இது இந்த பகவத்கீதை வந்து உறுதி செய்யப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பகவத்கீதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது யாதெனில்
தத்துவ அனுமானத்தினாலும் தியானத்தினாலும் தன்னுணர்வை அடைதல் ஒரு முறை. ஆனால் கிருஷ்ணரிடம் சரணடைதல் உன்னதமான பக்குவ நிலை. பகவத்கீதையின் உபதேச சாரம் இதுவே. பல்வேறு விதமான தர்மத்தின் அடிப்படையிலும் வர்ணத்தின் அடிப்படையிலும் செய்யப்படும் மத சடங்குகள் ஞானத்தின் ரகசியமான பாதையாக கருதப்படனால் மத சடங்குகள் ரகசியமானவை என்ற போதிலும் ஞானத்திற்கும் விருத்தி செய்வது அதைவிட ரகசியமானவை. மேலும் பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் பக்தி தொண்டில் கிருஷ்ணரிடம் சரணடைவதே மிக மிக ரகசியமான உபதேசமாகும் அப்படின்னு 18வது அத்தியாயத்தோட சாராம்சம் பத்தி சொல்லுங்க. பகவத்கீதையில 5 முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டுள்ள. அது பரமபுருஷ பகவான், ஜட இயற்கை, உயிர் வாழிகள், முக்கியமான காலம் மற்றும் எல்லா விதமான செயல்கள். இவை அனைத்தும் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்துள்ளன அப்படின்ட்டு இங்க ஒவ்வொரு உயிர் வாழி தனது உண்மையான நிலையில் தூய்மையான ஒரு ஆன்மா. அவன் பரம ஆன்மாவின் அணுவை போன்ற அம்சம். எனவே பகவான் கிருஷ்ணரை சூரியனுடனும் உயிர்வாழிகளை சூரிய கதிர்களுடனும் விடலாம். உயிர் வாழிகள் கிருஷ்ணரின் நடுத்தர சக்தி என்பதால் அவர்கள் ஆன்மீக சக்தியுடன் தொடர்பு கொள்ளலாம், ஜட சக்தியுடனும் தொடர்பு. வேறு விதமாக கூறினால் உயிர் வாழி இறைவனின் 2 சக்திகளுக்கு நடுவில் அமைந்துள்ளான். மேலும் அவன் இறைவனின் உயர்ந்த சக்தியை சேர்ந்தவன் என்பதால் அவனுக்கு சிறு சுதந்திரம் இருக்கின்றது. அந்த சுதந்திரத்தை முறையாக உபயோகிப்பதால் அவன் கிருஷ்ணரிடம் நேரடி கட்டளையின் கீழ் வர முடியும். இவ்வாறு ஆனந்தம் தரும் சக்தியில் அவன் தனது இயற்கையான நிலையை அடைகின்றான். பகவத்கீதையில் முடிவு துறவின் பக்குவம் எனும் 18ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருள் உரைகள் தெரிகின்றன. இந்த அத்தியாயத்தோட இது என்ன? ஓம் श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम 18 हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण। पांचकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। श्री कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे हे कृष्णा। हरे कृष्ण இத்தனை இது இவ்வளோ நம்ம ஜனவரியில ஆரம்பிச்சோம் இல்லையா? மாதாஜி ஜனவரி 2 ஆரம்பிச்சோம். ஜனவரியில எண்ட் ஆஃப் ஜனவரி ஆரம்பிச்சோம்.